இல்ல மத்த இல்ல மத்தாஜி, இன்னும் ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு மத்தாஜி. ஆஹா. சரி, அது முடிச்சிருங்க. L2 சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணி ஆ, வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. வார்ம் வெல்கம் ஓகே. ஃபார் டுடே செஷன். இந்த தீமேட்டிக் கன்செப்ஷனுக்குள்ளே போகிறோம். அதை வந்து சோல் அண்ட் டிரான்ஸ்மைக்ரேஷன், ஆத்மாவும் அது வந்து ஒரு ஒரு உடம்புல இருந்து இன்னொரு இடம்புக்கு மாறுது இல்லையா, அந்த கான்செப்டை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாரும் மியூட்ல இருந்துட்டு மங்களாச்சரணை சொல்லுங்க. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானானஞ்சலாகயா சக்ஷுருன்மிலிतं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदान्ति स्वपदान्तिकम् वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपथकमलं श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय गो ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं भङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नम ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनीति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाशातेशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरयेत् नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी शृण्वतां स्वकथां कृष्ण पुण्यश्रवणकीर्तनः अर्हन्तैस्तु है अभद्राणि वितुनोति सुकृत्सतां पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं। जय श्रीकृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द। हरे कृष्णा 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 हरे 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா அனைவருக்கும். ஸோ நம்ம எல்லாரும் ஒரு 3 முறை ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்லலாம். ஆஹ் ஹரே கிருஷ்ணா Hare கிருஷ்ணா Krishna, Hare கிருஷ்ணா Krishna, கிருஷ்ணா Krishna ஹரே Krishna, ஹரே Hare ஹரே Hare, ராம் Hare ஹரே Rama, Hare Rama, ராம் Rama ராம் Rama, Hare Hare. ஹரே Hare கிருஷ்ணா Krishna, Hare Krishna, கிருஷ்ணா Krishna கிருஷ்ணா Krishna, ஹரே Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஹரே கிருஷ்ணா Hare கிருஷ்ணா Krishna, Hare கிருஷ்ணா Krishna, Krishna கிருஷ்ணா Krishna, ஹரே Hare Hare, ஹரே Hare ஹரே Rama, ராமா Hare ஹரே Rama, ராமா Rama ராம Rama, ராமா Hare ஹரே Hare. ஹரே. ஹரே
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. மாதாஜி நேத்து எந்த ஸ்லோகத்துல முடிச்ச நேரா சொல்லுங்க. 25. எல்லாரும் புக் எடுத்து வச்சிருக்கீங்களா? பகவத்கீதை எடுத்து வச்சிருக்கீங்களா? ஆமா மாதாஜி. ம். 25 ஸ்லோகம் படிங்க மாதாஜி. 25. ஆமா மாதாஜி. ஒரு நிமிஷம் படிங்க. 4 ஸ்லோகம் 11 to 29 ஸ்லோகாஸ் வந்து இந்த ரெண்டாவது அத்தியாயத்துல பார்க்க போறோம். அதுக்கு அடுத்து வேற அத்தியாயத்துக்குள்ள போறோம். ஓகே படிங்க. மாதாஜி 26 25 படிக்கணுமா? ஒரு நிமிஷம். 25 முடிச்சிட்டோம் இல்ல மாதாஜி? ஆமா. 26 பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. ம். அதசைனம் நித்யஜாதம் நித்யம் வா மன்யசே இம்ருதம் ததாபி துவம் மகாபாகோ நைனம் சோசிதும் அர்கசி. வேணி மாதாஜி டிரான்ஸ்லேஷன் படிக்கிறீங்களா? ஒருத்தவங்க ஓகே மாதாஜி. படிங்க, ஒருத்தவங்க ஹரே கிருஷ்ணா. டிரான்ஸ்லேஷன். ஹரே கிருஷ்ணா. ஆ, ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. இருப்பினும் ஆத்மா அல்லது வாழ்வின் அறிகுறிகள் எப்போதும் பிறந்து இறந்து கொண்டிருப்பதாக நீ எண்ணினாலும் பலம் பொருந்திய புயங்களை உடையவனே, நீ கவலைப்படுவதற்கு காரணம் ஏதுமில்லை. ஸோ இங்க என்ன சொல்றாரு? ஹரே நீ கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ நீ வந்து ஏற்கனவே இந்த ஆத்மா வந்து பிறந்து இருக்குது அந்த கான்செப்ட் நீ தெரிஞ்சு வச்சிருந்தா கூட இப்போ என்ன புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. நீ எதுக்கு புலம்புற? எதற்கு இருக்குது என் தாத்தா குரு, என்னுடைய ரத்த உறவுகள், நண்பர்கள்னு சொல்லிட்டு தானே நீ புலம்புற. ஸோ இந்த ஆத்மாவுடைய தன்மை என்ன? பிறக்குது இறக்குது. அப்படி இருக்கும்போது நீ அதுக்கு அஹ், புலம்ப தேவையில்லையேன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ பர்பட்டில் பிரபுபாதா என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். இந்த தத்துவவாதிகள் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்க, புத்திஸ்ட் கொஞ்சம் பேர் ஃபாலோ பண்ணுவாங்க புத்திசத்தில். அப்புறம் வந்து சில பேர் அவங்களுடைய நம்பிக்கை வந்து பார்த்திங்கன்னா ஆத்மா ஒன்று இருக்குன்றதை வந்து நம்ப மாட்டாங்க. இந்த உடல் வந்து இருக்கிறது வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு, இந்த உடல் அழிஞ்ச பிறகு எதுவுமே இல்லை எல்லாமே சூன்யம்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து ஆத்மா கான்செப்டும் நம்ப மாட்டாங்க, மறுபிறப்பு இருக்குதுன்றதும் நம்ப மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இதுலேருந்து என்ன தெரியுது? இந்த பகவத்கீதை பேசும்போதே இந்த தத்துவவாதிகள் இருந்திருக்காங்க. அவங்கள வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு வகையான குரூப் இருக்காங்க, இரண்டு வகையான மனிதர்கள். அவங்கள வந்து லோக்கா யாத்திகாஸ், வைபாஷிகாஸ்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை வந்து கம்ஃபர்டபுளாக வாழணும்னு சொல்லிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா இந்த உடல் வந்து பார்த்தீங்கன்னா பல மூலக்கூறுகளால் ஆனதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து இந்த பௌதீக விஞ்ஞானிகள் நினைக்கிறாங்களோ அவங்களும் அப்படிதான் நினைக்கிறாங்க. ஓகேவா? தத்துவவாதிகள்னா ஆன்மீக தத்துவவாதிகள் இல்லை, பௌதீக தத்துவவாதிகள். ஓகே. ஸோ இன்ட்ராக்ஷன் ஆஃப் ஃபிசிக்கல் அண்ட் கெமிக்கல் எலமெண்ட்ஸ். ஓகேங்களா? அதுதான் அதனோட ரிசல்ட் தான் நம்ம இந்த உடம்புன்னு நினைக்கிறாங்க அவங்க. ஓகேவா? ஸோ இப்போ அந்த ஆந்த்ரோபாலஜி வந்து பார்த்திங்கன்னா படிக்கிறது இந்த ஹியூமன் பாடி சிஸ்டமு எவல்யூஷன் எப்படியெல்லாம் ஆச்சுன்னு அப்படின்னு படிக்கிறாங்க பாருங்கள், அதுதான். ஸோ இது வந்து இப்போ வந்து இந்த பொய்யான மதம் வந்து ரொம்ப ஃபேஷன் ஆயிடுச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த அமெரிக்கர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து அட்ராக்ட் ஆயிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து வேதங்களை படிச்சிருக்கிறதுனால அர்ஜுனன் வந்து இதை ஏத்துக்க மாட்டேன்றார். ஆஹ் எதுல ஏத்துக்க மாட்டேன்றாரு? ஆத்மா இல்லைன்ற ஒரு கான்செப்டை அவர் ஏத்துக்க மாட்டேன்றார். அவரு வேதங்களை படிச்சதுனால அவருக்கு தெரியுது ஆத்மான்னு ஒன்று இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸோ அப்படி அவனுக்கு புரிஞ்சிருந்தா கூட அவன் என்ன பண்ணக்கூடாது? தெரிஞ்ச விஷயத்தை வச்சே புலம்பக்கூடாது. இப்போ கிருஷ்ணர் வேற ஆத்ம ஞானத்தை கொடுக்குறாரு இல்லையா? ஸோ வந்து நீ புலம்ப தேவை வேண்டிய அவசியம் இல்லைன்றதுக்கு டாக்குமெண்ட் பண்ணுறார். ஓகேங்களா? ஸோ இந்த வைபாஷிக தத்துவத்தை படி பார்த்தீங்கன்னா இந்த ஆத்மா எல்லாம் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உடல்ல ஆஹ், மறையும் போது அதுவும் மறைஞ்சிடுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ
அப்படி அந்த கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா பல உயிர் வாழினங்கள் எதுல இருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பிக் பேங் தியரி எல்லாம் படிக்கிறோம் இல்லைங்களா, பொருள்ல இருந்து தான் வந்து உயிர் வந்துச்சுன்ற மாதிரி சொல்றாங்க. ஓகேவா? ஸோ மெனி லிவிங் என்டிட்டிஸ் ஜெனரேட்டிங் அவுட் ஆஃப் மேட்டர் எவ்ரி மொமெண்ட். ஓகேங்களா? பொருள்ல இருந்து தான் உயிர் வருதுன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு நம்ப முடியும் இல்லையா? ஆ, அப்போ வந்து மறுபிறப்பி இல்லைன்னா, if there were no rebirth for the soul, Arjuna had no reason to be afraid by being affected by sinful reaction. இங்க இன்னொரு கேள்வி என்னன்னா, அர்ஜுனன் என்ன நினைக்கிறாரு ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல, இது வந்து பாவகரமான செயல். ஓகேவா? ஸோ ஒருத்தன் வந்து மறுபிறப்பு இல்லைன்ற ஒரு கான்செப்டை வச்சிருந்தானே, அப்போ ஏன் பாவ விளைவுக்கு வந்து பயப்படணும்? இந்த கேள்வி புரியுதா? ம், ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின் இல்லையா? ஒருத்தன் ஆத்மா கான்செப்டே இல்லை, மறுபிறப்பு கான்செப்டே இல்லைன்னும் போது நான் கொன்னா வந்து எனக்கு பாவம் வந்து சேரும்னா எப்போ வந்து சேரும் இல்லையா? அதுதான் இங்க சொல்றார். ஓகே. ஸோ கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா நக்கலா அர்ஜுனன் வந்து மகாபாகுன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ அவருக்கு வந்து ஒரு என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த வைபாஷிக தத்துவத்தை வந்து அவர் ஏற்றுக்கல. தட் இஸ் குட். ஏன்னா உண்மை எது? ஆத்மா இருக்குது. ஆத்மா வந்து பார்த்தீங்கன்னா நித்தியமானது, அழிவற்றது இல்லையா? அந்த கான்செப்ட் இவருக்கு புரிஞ்சிருக்கு இல்லையா? ஸோ சத்திரிய குடும்பத்துக்கு நீ சேர்ந்தவன், உன்னோட தர்மம் என்ன? யுத்தங்களை வந்து செஞ்சு உன் கடமையை செய்யணும்னு சொல்லிட்டு சொல்றார். நெக்ஸ்ட் ஸ்லோகம் மாத்தாச்சு. जातस्य हि ध्रुवो इमृदुर्ध्रुवं जन्म इमृतस्य च तस्मात् अबधिकार्येत्रे न त्वं जोषितुम् अर्हसि. ஹரே हरे கிருஷ்ண कृष्ण. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிறந்தவன் எவனுக்கும் மரணம் நிச்சயம். மரணமடைந்தவன் மீண்டும் பிறப்பதும் நிச்சயம். எனவே தவிர்க்க முடியாத உன் கடமைகளை செயலாற்றுவதில் நீ கவலைப்படக்கூடாது. ஓகே. ஸோ இங்க என்ன சொல்றாரு, யாரெல்லாம் பிறந்தாங்களோ அவங்க இறக்க போறாங்க. இறந்த பிறகு அவனுடைய கர்மாத்துக்கு ஏற்ற மாதிரி மறுபடியும் பிறக்க போறான். அதுல வந்து சந்தேகமே இல்லை. ஸோ இதற்கோசம் நீ புலம்பிட்டு உன்னுடைய கடமைகளை இல்லையா, அன்அவாய்டபிள் டியூட்டிஸ்னு ஒன்று இருக்கும் இல்லையா, சில வேலைகளை வந்து நம்ம செஞ்சே ஆகணும். அந்த மாதிரி இருக்கும்போது நீ வந்து உன் கடமையில இருந்து தவறாம இருக்காத, செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இந்த சைக்கிள் ஆஃப் பர்த் வந்து இருக்கு. இது எங்க வரையும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மலோகம் வரையும் இருக்கு. பிறப்பு இறப்பு, இந்த ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி இல்லையா? இப்போ இஷ்டப்படுறோமோ இல்லையோ வயசாகுது, வெள்ளை முடி வருது, தோல் சுருங்குது இல்லையா? அதெல்லாம் நடந்துட்டே இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம பௌதீக வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இந்த கஷ்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மலோகத்துல கூட போனீங்கன்னா கூட இருக்கும். அங்க கூட பாத்தீங்கன்னா பதவிக்கு போட்டி அதெல்லாம் இருக்கு இல்லையா? இந்திர பதவிக்கு வந்து நம்ம பார்க்குறோம் இல்லையா? இந்திரன் வந்து யாராவது அஸ்வமேத யாகம் பண்ணான்னா அதை போய் நிறுத்திடுறான். ஏன்னா அவனுடைய பதவிக்கு வந்து அவனுக்கு ஆபத்து வருதுன்னு சொல்லிட்டு. அது அது இந்த எல்லா பிரச்சனைகளும் எல்லா இடத்துலயும் இருக்குது. நிம்மதியான இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வைகுந்த லோகம். வைகுந்தான்னா எங்க வந்து ஆங்ஸைட்டி இல்லையோ, அதாவது பதற்றம் கோபம் அதெல்லாம் இல்லாத இடம் தான் வந்து வைகுந்தா. அதுக்கு மேல உன்னத நிலை எதுன்னு பார்த்தீங்கன்னா கோலோகுல விருந்தாவனா இல்லையா, ஆனந்தமயமான இடம். அங்கதான் இதெல்லாம் எதுவுமே இல்லை. ஓகே, அதை புரிஞ்சுக்கணும். ஓகே. இந்த குருஷேத்திரம் போர் யாரால நடக்குது? கடவுளுடைய சித்தத்தால தான் நடக்குது. ஓகேவா? அவர் எதுக்கோசம் இதை பண்றாரு? ஃபார் த ரைட் காஸ். ஏன்னா ஒரு சத்திரியன்ற வந்து சண்டை போடணும். எதுக்கு? அதர்மத்துல சைடில் இருக்கிறவங்கள வந்து அழிக்கிறதுக்கோசம். அதில் வந்து இந்த உறவினர்கள் அப்படியெல்லாம் நினச்சிட்டு வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னோட உறவினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீ சண்டை போடாமல் இருந்தா உனக்கு விதிக்கப்பட்ட கடமையிலேருந்து நீ தவற இல்லையா? அப்போ வந்து என்ன அர்த்தம்? வேதங்களுக்கு புறம்பாக தான் நீ செயல்படுறன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீ வந்து இங்கே உனக்கு அந்த லாவை நீ வந்து உடைக்க தேவையில்லை, பிரேக் பண்ண தேவையில்லை. உன்னோட செயல்களை வந்து நீ சரியா செய்யேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. ஓகேவா? ஒருத்தன் தன்னுடைய கடமைகளை புறக்கறி புறக்கணிக்கிறதுனால யாருடைய மரணத்தை வந்து தடுக்காம இருக்க போறதில்ல. யோசிச்சு பாருங்க. இப்போ அர்ஜுனன் வந்து இவங்களை கொல்லலைன்னா அவங்க இறக்க மாட்டாங்களா? நம்ம ஏற்கனவே படித்தோம். என்ன படித்தோம்? பிறந்தவங்க எல்லாம் இறக்க போகிறாங்க. அது எறும்பா இருக்கட்டும், யானையாக இருக்கட்டும், மனுஷனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இல்லையா? அப்போ வந்து என்ன ஆகுற? நீ வந்து தவறான வழியில் போயிட்டு உன்னையே நீ வந்து என்ன பண்ணிட்டு இருக்க? தாழ்த்திட்டு இருக்கேன்னு அப்படின்னு சொல்கிறார். अव्यक्तानि भूतानि व्यक्तमद्यानि भारत अव्यक्तनिधनान्येव तत्र का परिदेवना.
ஹரே கிருஷ்ணா. படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களும் ஆரம்பத்தில் தோன்றாமல் இருந்தன, இடையில் தோன்றுகின்றன, இறுதியில் அழிக்கப்படும் போது மீண்டும் மறைகின்றன. எனவே ஏன் கவலைப்பட வேண்டும்? இவ்வளோ கிளியராக சொல்றாரு. ஃபர்ஸ்ட் வந்து இல்லை, அது நடுவில் வந்து படைக்கப்பட்டுச்சு, அது கொஞ்ச நாள் இருக்குது, அதுக்கு பிறகு என்ன ஆகுது, மறைஞ்சு போயிடுது. இதுக்கு நீ வந்து புலம்பணுன்ற அவசியமே இல்லை இல்லையான்னு அப்படின்னு கேட்குறாரு இல்லையா. ஸோ புலம்ப தேவையில்லைன்ற சொல்றார். நேற்று வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், ஃபர்ஸ்டே சகிப்புத்தன்மை வேணும்னு அப்படின்னு சொன்னார் இல்லையா. இன்னைக்கு வந்து என்ன சொல்றாரு, புலம்ப தேவையில்லை. ஓகேவா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் ரெண்டு விதமான மனிதர்கள் இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து ஆத்மான்றது இருக்குன்னு நம்புறவங்க, இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆத்மான்றது இல்லைன்றத சொல்றவங்க. ஆத்மாலாம் ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க, எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் சோலு. இன்னொன்று ஆத்மா ஒன்று இருக்குன்றது நம்பாதவங்க. ஸோ இப்படி இருக்கும்போது ரெண்டு விஷயத்துல வந்து ஆத்மா இருக்குன்னு சொல்றவங்க என்ன ஆறாங்க, அந்த உடல் இறந்த பிறகு இன்னொரு ஆத்மா உடல் எடுத்துட்டு வர போறாங்க இல்லையா. அப்போ வந்து அதுக்கு புலம்ப தேவையில்லை. ஆத்மா இல்லாத நினைக்கிறவங்க எதுக்கோசம் பாவம்னு சொல்லிட்டு நினைக்க போறாங்க. பாவ விலைகள் ஒன்றும் வர போறதில்ல. ஸோ ரெண்டு பேர் விஷயத்தை எடுத்தாலும், கான்செப்ட் எடுத்தாலும் இங்க புலம்புவது வந்து அவசியம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. ம். ஓகே. ஸோ தோன்றுவன தோன்றாதவன இதெல்லாம் வந்து யாரால படைக்கப்பட்டது, பகவான்னால தான். இங்க வந்து சொல்றாங்க பாருங்க. ஹரே கிருஷ்ணா. அதாவது மெட்டீரியல் எலிமெண்ட்ஸ் ரிமைன்ஸ் அன்மேனிஃபெஸ்டட் பிஃபோர் கிரியேஷன். படைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மூலக்கூறுகள்லாம் வந்து தோன்றாதவையா இருந்துச்சு, அன்மேனிஃபெஸ்டடா இருந்துச்சு. அதே வந்து இது தோணும் போது என்ன ஆகுது, மேனிஃபெஸ்ட் ஆகுது. ஓகேவா. மத்தாஜி இந்த வார்த்தை வந்து தமிழ்ல படிங்க மத்தாஜி. ஆம். ஆகாயம். ம். ஆகாய ஆ. ஆகாயத்திலிருந்து காற்று உருவாக்கப்பட்டது, ம். காற்றிலிருந்து நெருப்பு உருவாக்கப்பட்டது, நெருப்பிலிருந்து நீர் உருவாக்கப்பட்டது, மேலும் நீரிலிருந்து நிலம் உருவாக்கப்பட்டது என்பதை கொண்டு இதனை உணரலாம். இதை மறுபடியும் ஒரு முறை சொல்லுங்க. ஆகாயத்திலிருந்து ஓகே என்ன மாதாஜி. வந்துச்சு. ஆ காற்று மாதாஜி, காற்று. காற்று. காற்று உருவாக்கப்பட்டது, ஆ. அதுல காற்றுல இருந்து நெருப்பு நெருப்பு. உருவாக்கப்பட்டது, ம். நெருப்புல இருந்து நீர் தண்ணி. உருவாக்கப்பட்டது, மேலும் நீரிலிருந்து நீரில். நிலம் உருவாக்கப்பட்டது ஸோ இப்போ நம்ம என்பதை கொண்டு இதனை உணரலாம். ஸோ பஞ்சபூதங்கள் வந்து சொல்றோம் இல்லைங்களா, அது கூட பார்த்தீங்கன்னா ஒன்றுத்துல இருந்து தான் ஒன்று வருது இல்லையா. தோன்றாதவையா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் எல்லாமே படைப்புக்கு முன்னாடி அன்மேனிஃபெஸ்டடா இருந்துச்சு, தோன்றாதவைகளா இருந்துச்சு. எப்போ வந்து இந்த சப்டில் ஃபார்ம்ல வருதோ அப்போ என்ன ஆகுது, தோன்றாதவையில இருந்து என்ன வந்துச்சு, தோன்றியவைகள் வந்துச்சு. ஒன்னொன்னும் ஒவ்வொரு விதத்துல இருந்து வருதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. ஸோ இந்த பூமியில இருந்து பல விதமான விஷயங்கள் வந்து என்ன ஆகுது, படைக்கப்படுதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா. இந்த பூமியில பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தன் வந்து வானளாவிய கட்டிடங்களை வந்து கட்டுறான். அது எதுல இருந்து கட்டினா, இந்த மண் செங்கல் அது எங்க இருந்து வந்துச்சு, இந்த நிலத்துல இருந்து வந்துச்சு இல்லையா. அதுதான் வந்து சொல்றேன். ஓகேவா. ஸோ இதெல்லாம் அப்படியே இருக்கு. இந்த லா ஆஃப் கன்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா போக போக அப்படியே தான் இருக்கு காலப்போக்கிலும். அதில் என்ன இருக்கு, ரெண்டு விஷயம், தோன்றுபவை தோன்றாதவை. ஓகேவா. அந்த வித்தியாசம்தான். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நம்ம புலம்ப தேவையே இல்லை. ஓகேவா. ஸோ இங்கே எங்கேயுமே இப்போ வந்து கட்டடம் கட்டினாங்க, இடிஞ்சு விழுந்த பிறகு அந்த மண் கல்லெல்லாம் அங்கே பொடி பொடியாக இருக்கும் இல்லையா. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புலம்ப தேவையில்லை. திங்ஸ் ஆர் நாட் லாஸ்ட் போத் அட் த பிகினிங் அட் த எண்ட். ஆல் எலிமெண்ட்ஸ் ரிமைன்ஸ் அன்மேனிஃபெஸ்டட். ஆரம்பத்திலையும் முடிவில் தான் வந்து இப்படி இருக்குது, நடுவில் வந்து அது தோன்றி மறையுது இல்லையா. அதுக்கு நம்ம ஏன் வந்து புலம்பணும்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா அழியக்கூடியது, மெட்டீரியல் பாடி இஸ் பெரிஷபிள். ஏன்னா காலப்போக்கில் பார்த்து பார்த்தீங்கன்னா அது அழியுது. அஹ் அந்த வார்த்தை இமே தேகா, தேகான்னா உடம்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்தமாகுது, அழியுது இல்லையா. ஆத்மா வந்து நித்தியமானது, நித்தியோ சோ சோக்தக சரீரனக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. ஸோ இந்த உடம்பு வந்து ஒரு ஆடை மாதிரி தான்
இந்த ஆடையை கலைக்கிறதுக்கோசம் நம்ம ஏன் புலம்பணும்? ஓகேவா? அதே ஒருத்தன் வந்து கனவுல வந்து ஒரு ஆகாயத்தில் பறக்கிற மாதிரியோ இல்லை ஒரு அரியணையில் அரசன் மாதிரி உட்காந்துட்டு இருக்க மாதிரி பார்த்தான்னு வச்சுக்கோங்களேன். எழுந்து பார்த்தா அது நிஜமாக முடியுமா? அது சும்மா ஒரு கனவு இல்லையா? அது மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஸோ நம்ம என்ன பண்ணணும்? ஆத்ம உணர்வுக்கு வரணும். ஓகேங்களா? ஸோ நீ ஆத்மா இருக்குன்னு நம்பினாலும் புலம்ப தேவையில்லை, இல்லைன்னு நினைச்சாலும் நீ புலம்ப தேவையில்லைன்னு சொல்ற. ஓகேங்களா? அதுக்கு சில உதாரணங்களை கொடுக்குறார். ஓகே. ம். आश्चर्यवत् पश्यति कश्चित् एनम् आश्चर्यवत् वदति तदैव चान्यग आश्चर्यवत् चैनम् अन्यग शृणोति श्रुत्नवाप्येनं वेद न सैव कच्चित् हरे சிலர் कृष्ण ஆத்மாவை ஆச்சரியமாக பார்க்கின்றனர், சிலர் அவனை ஆச்சரியமானவனாக வர்ணிக்கின்றனர், மேலும் சிலர் அவனை ஆச்சரியமானவனாக கேட்கின்றனர். வேறு சிலரோ அவனை பற்றி கேட்ட பின்னும் அவனை புரிந்து கொள்ள இயலாதவராக உள்ளனர். ஹரே ரைட். கிருஷ்ணன். ஸோ இப்போ இந்த ஆத்மாவை சில பேர் ஆச்சரியமானதா நினைக்கிறாங்க, சில பேர் அதை ஆச்சரியமானதா பார்க்குறாங்க, கேட்குறாங்க இல்லையா? சில பேர் அதனால அதை வந்து உணரவும் முடியலை இல்லையா? பார்க்குறாங்க, கேட்குறாங்க, வர்ணிக்கிறாங்க. அது கேட்ட பிறகும் சில பேருக்கு அந்த புரிதல் வந்து இல்லை இல்லையா? அதுதான் கீதா உபநிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னு பார்த்தாங்க. கத உபநிஷத்துலேருந்து ஒரு ஸ்லோகத்தை வந்து பிரபுபாதா இங்க எடுத்து சொல்றாரு. ஸ்ராவண யாபி பகூர்பி யோன லாபயः ஷுண்வதோ அபி பகாவோ யாம் ந விதுஹு ஆச்சரியோ வக்த குசலோ சய லப்தா ஆச்சரியோ ஷ அஸ்ய நாத குல குலசா அனுசி அனு சிஸ்தக. ஸோ இதை என்ன சொல்றாங்க? இந்த ஆத்மா இருக்கு இல்லையா, இந்த பெரிய உடம்பு, எந்த உடம்பு பார்த்தீங்கன்னா யானை தான் பெருசு இல்லையா? அவ்வளோ அளவுக்கு ஜைஜான்டிக் பாடியில் கூட பார்த்தீங்கன்னாலும் சரி, ஒரு ஒரு சின்ன மைக்ரோ ஆர்கானிசத்துலேயும் பார்த்தீங்கன்னா அது வந்து அதே சைஸில் தான் இருக்கு இல்லையா? பெருசாக இருந்தாலும் அதனால வந்து அந்த பெரிய ஆத்மா இருக்குன்னு இல்லை இல்லையா? அதே குட்டி ஆத்மா தான் இருக்கு. ஆத்மாவுடைய சைஸ் என்ன? நம்ம ஒரு தலைமுடியில முடியோட நுனிப்பகுதி 10,000 அளவுக்கு ஆயிரத்துல உருண்டது. 10,000த்துல ஒரு பங்கு இல்லையா? நம்ம உடம்புலயும் அதே ஆத்மா தான் இருக்குது. எல்லா ஜீவராசிகள் உடம்புலயும் ஒரு புழு, ஒரு எறும்பு, எல்லாத்துக்கும் யோசிச்சு பாருங்க. ஜஸ்ட் இமேஜின் பண்ணுங்க. நம்ம வந்து புழுக்களை பார்க்குறோம், பட்டாம்பூச்சியை பார்க்குறோம், எறும்பை பார்க்குறோம். அதுக்குள்ளேயே அந்த சின்ன ஆத்மா தான் இருக்கு, நமக்குள்ளேயும் ஒரு ஆத்மா இருக்குது. வித்தியாசம் என்ன? உடம்போட சைஸு தான் வித்தியாசம். யோசிச்சு பாருங்க. யானை, ஜிராஃபிலாம் எவ்வளோ பெருசு, அதுக்குள்ளே அதே சின்ன ஆத்மா தான் இருக்கு இல்லையா? ஸோ மாதாஜி, இந்த ஆத்மாலாம் எதுல இருந்து உற்பத்தி ஆகுது? பரமாத்மா கிட்ட இருந்து வந்த சக்தி மாதாஜி. நிறைய டெவலப் ஆகிருக்குல்ல மாதாஜி எல்லாமே. ம். அவர் ம், பார்த்தீங்கன்னா எல்லையற்றவர். அவருடைய சக்திகள் வந்து அளக்க முடியாது மாதாஜி. ம். இஸ் அன்லிமிட்டெட் இல்லை மாதாஜி. ஆமா மாதாஜி. அதனால அவர்கிட்ட இருந்து வந்த ஜீவாத்மாக்கள் தான் அதெல்லாம். ஓகேங்களா? ஓகே பார்க்குறோம் இல்லையா மாதாஜி. நம்ம? இப்போ நான் சொல்ற பிக்சரை நீங்க இமேஜின் பண்ணுங்க. காரணோதகசாயி விஷ்ணுவிலேருந்து அவருடைய அஹ், ஸ்க- சரும துவாரத்துல இருந்து அண்டங்கள் வருது. ம், கணக்கற்ற அண்டங்கள் தான் சொல்றோம். ம், கேலக்ஸி, மில்கி வே எல்லாம் சொல்றோம் இல்லையா? ம். கணக்கற்ற அண்டங்கள் வந்து உருவாக்கப்படுகிறது. ஒவ்வொரு அண்டத்துல கர்ப்போதக சாய் இருக்கார். நம்ம என்ன ஆ, நினைச்சிட்டு இருக்கோம்? நம்மளுடைய சோலார் சிஸ்டம் தான் நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அது ஆமா. மாதிரி கணக்கற்ற ம், படைப்பிலே கணக்கற்றதா இருக்கும்போது அவருடைய சக்திகள் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஸ்வயம் ரூபா ம், ஃபவுண்டைன் ஹெட்னு சொல்றாங்களே. கிருஷ்ணா இஸ் தி ஃபவுண்டைன் ஹெட். அப்பனா ம், அவர்கிட்ட இருந்து தான் எல்லாமே வந்து படைக்கப்படுது. ஸோ அவர் என்ன நினைச்சாலும் பண்ண முடியும். ஓகேங்களா? ம். ஏன்னா இந்த உலகம் தோன்றும் போது முதல்ல வந்து கொஞ்சமா தானே ஜீவராசிகள் இருந்தன. இப்ப ஜனங்களா இருந்தாலும் சரி, மற்ற உயிரினங்களா இருந்தாலும் சரி, அதிகமா பெருகி இருக்குல்ல, அதான் கேட்டேன். ஆமா மத்தஸ் கரெக்ட். அது எல்லாம் வந்து ஜீவ ஆத்மாக்கள் வந்து அவர்கிட்ட இருந்து வந்தது. அவர்கிட்ட வந்த பிரிந்த ஜடசக்தி. ஆ, யோ ஓகே நீங்க மாதாஜி. நீங்க சொன்ன மாதிரி ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரஜாபதிகளை படைச்சிட்டு ஜனங்களை உற்பத்தி பண்ணுன்னு சொன்னார். அப்ப வந்து ம், பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு கணக்குல எண்ணக்கூடியவங்க தான் இருந்தாங்க. இப்ப வந்து ஆமா, பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? ஆமா.
நம்ம ஜனத்தொகை நீங்க சொல்ற மாதிரி எல்லாமே அதிகமா இருக்குது. ஆமா. ஆஹ் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் டெவலப்மெண்ட் இப்ப ஈவன் இந்த வந்து நெறைய பேரு நீங்க சொன்னீங்கல்ல, முக்தி அடையாம பிறந்துகிட்டே இருப்பாங்கன்னு. இப்ப ம். முதல்ல கொஞ்சம் ஜனத்தொகை தானே இருந்துச்சு. அவங்க முக்தி அடையாம பிறந்தாலும் இவ்வளவு பெருகி இருக்காது. மத்தது எனக்கு டவுட்டு. இப்ப யோசிச்சு பாருங்க. இப்ப வந்து ம், ஈவன் நம்ம வந்து என்ன பண்றோம் நவீன உலகத்துல ஒரு ம். செடிக்கும் சரி ஒரு கோழிக்கும் சரி அது சீக்கிரமா வளரணும்னு என்ன பண்றாங்க, இன்ஜெக்ஷன் போடுறாங்க இல்லையா. ஆமா, முன்னெல்லாம் வந்து பயிர் வந்து 6 மாசம் தான் வேணும் அரிசி அறுவடை பண்றதுக்கு. இப்ப எல்லாம் வந்து ரொம்ப அந்த டைம் டியூரேஷன்லாம் கம்மி ஆயிடுச்சு இல்ல மத்தாச்சு நவீன விஞ்ஞானத்துல. ஆமா, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆத்மாக்களும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன கடமைன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கடமைய முழுசா செஞ்சுட்டு நம்ம விடுறது இல்ல. நம்ம கர்மாத்துக்கு ஏத்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் பிறக்கிறோம் வரோம் ஆமா. இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆத்மா வந்து இருக்கக்கூடிய இடம் இருதயம் தெரியும். அது எவ்வளவு இடத்த ஏத்துக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு இன்ச் அளவு இருந்தா வந்து அதுல உட்காந்துக்கிறதுன்னு அப்படின்றத சொல்றா இல்லையா. ஸோ ஆமா. இந்த மனுஷன் என்ன பண்றான், அவனுக்கு வந்து ஞானம் அவ்வளோக்கு இல்லை. இருந்தாலும் ம், அவன் என்ன பண்றான், இதை வந்து புரிஞ்சிக்கவும் முடியல, ஆச்சரியமாவும் அவனுக்கு இருக்கு இல்லையா. ம், ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அத்தாரிட்டேட்டிவ் பர்சன் கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ இங்க ம், பிரம்மா வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படைக்கப்பட்ட ம். ஜீவராசி இல்லையா. அவர் ஆமா. வந்து பாத்தீங்கன்னா அஜ்ஞானத்துல இருக்காரு. அப்புறமா கடவுள் மேல வந்து தபஸ் பண்றார். ஓகேவா. அவர் ம், வந்து அந்த தாமரை மலர்ல இருக்காரு. இது என்னடான்னு ம், தெரியலையேன்னு சொல்லிட்டு அந்த தாமரை தண்டுக்குள்ள போறாரு. அப்ப இருட்டா இருக்கு. அப்ப வந்து ம், தவம் பண்றார். காயத்ரி மந்திரம் காயத்ரி வராங்க, அவங்க மந்திரம் கொடுக்குறாங்க, தவம் பண்றாங்க. அப்ப கிருஷ்ணர் வந்து டைரக்டா அவருக்கு வந்து நாலேஜ் கொடுக்குறாரு. ஓகேங்களா. ம். சோ இப்ப இருக்கிற மனிதன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நான் படிக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த வந்து பண்ணிட்டு இருக்கான். ஆனா சிம்பிள் திங்ஸை வந்து அவனால வந்து ஏத்துக்க முடியறது இல்ல. ஓகேவா. யார்கிட்டயாவது ஒன்று ம். போய் நல்ல சயின்டிஸ்ட் கிட்டயோ யார்கிட்டயாவது பேசுங்களேன். அவங்க வந்து சோல் கான்செப்டை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, மறுபிறவி கான்செப்டை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. சரி நீ தான் எக்ஸ்பிளைன் பண்ணி எப்படி வந்துச்சுன்னா, அப்படி இருந்து அவங்க ஏன் வந்து ஒரு லேப்ல வந்து ஒரு மனுஷனை உருவாக்க கூடாது. போன ஸ்லோகத்துல பார்த்தோம் எல்லாமே பொருள்ல இருந்து தான் வந்துச்சு அப்படின்னு ஆமா, சொல்றாங்க இல்லையா. போனதுக்கு அதுக்கு முன்ன ஸ்லோகத்துல பார்த்தோம் எவ்ரி திங் கம்ஸ் எமன் ஃப்ரம் மேட்டர்ஸ்னு சொல்றாங்க. அப்படின்னா நீ ஏன் குழந்தைய வந்து லேப்ல வந்து உருவாக்க கூடாது ம். இல்லையா. நீ ஆமா, என்ன சொல்ற, இந்த பிசிக்கல் மேட்டர் வச்சு கெமிக்கல் மேட்டரும் ரெண்டும் சேர்ந்து தான் வருதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் படிச்சோம் நம்ம. அப்படியே அது ம், வந்து நிஜமா இருந்துச்சுன்னா நான் ஏன் படைக்க கூடாது இல்லையா. ஏன் அப்ப எதுக்கு ஒரு ம். தாய் ஒரு தந்தை வேணும் இல்லையா. ஆமா, அப்ப என்ன ஆமா, ஒரு உயிருள்ள சத்துல இருந்து தான் ஒரு உயிர் வருது ஆமா. இல்ல. ஒரு ஸ்பெர்மும் ஒரு ஓவம் வந்து ஃபெர்டிலைஸ் ஆனாதான் அங்க வந்து ஒரு குழந்தை உருவாது. அது ம், மனுஷனா இருக்கட்டும் இல்ல மிருகங்களா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் இந்த ஃபியூஷன் நடந்தாதான் வருது இல்லையா. ஆமா, இல்லையா. அதுதான் அவங்க சொல்ற கெமிக்கல் அண்ட் பிசிக்கல் காம்பினேஷன்னால எப்படி உயிர் வரும் இல்லையா. ஹரே ஆமா. கிருஷ்ணா. ஸோ மனுஷன் வந்து இந்த ஆத்மான்றதை வந்து சரியா பார்க்கறதுக்கு ஆரம்பிக்கணும். ஓகேவா. ஸோ அவங்க ஆமா, ஒன்று அறிவில்லாம இருக்கிறாங்க இல்லைன்னா திகைக்கிறாங்க. ஓகேவா. the soul proper as wonderful either by constitution or by description இருக்கிறதுலே வந்து பாத்தீங்கன்னா அது வியப்புக்கூடியது. ஏன்னா அதனுடைய மூலக்கூறு, ஏன்னா அது வந்து யார்கிட்ட இருந்து வந்தது, பரமாத்மா கிட்ட வந்தது. அது வந்து நித்தியமானது அழிவற்றதுன்றது நம்ம பார்த்தோம் இல்லையா. நெருப்புல சுட முடியாது, தண்ணியில நனைக்க முடியாது, காற்றால உலர்த்த முடியாது, எந்த ஆயுதங்களால வந்து வெட்டப்பட முடியாது, எந்த மைக்ரோஸ்கோப்பாலும் பார்க்க முடியாது இல்லையா. மைக்ரோஸ்கோப் வச்சு கூட பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது அது வந்து இட்ஸ் எ கிரேட் திங் இல்லையா. பட் மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா அஜ்ஞானத்தினால அதை மறந்துட்டாங்க. இவங்க எதுக்கு அஜ்ஞானத்துல இருக்காங்கன்னா இந்த பௌதிக இதுல வந்ததுனால புலன் இன்பத்துல வந்து ஈடுபட்டிருக்கிறதால அதை வந்து தன்னை உணர்தலை வந்து விட்டுறாங்க. அதை விட்டுட்டு மித்தது எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால அவங்க என்ன ஆகுறாங்க, தோல்வி அடைகிறாங்க. ஓகேவா. ஸோ இந்த பிறப்பே எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் ரியலைசேஷன். நம்ம அவ்வை பாட்டி சொல்லுவாங்க இல்லையா, அரிதறிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு என்று பிறத்தல் மிகவும் அரிதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வாழ்க்கையோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் ரியலை, தன்னை உணர்தல், பிரம்மபூத நிலையை வந்து அடையிறது. நான் வந்து ஆத்மா, ஆ நான் வந்து கடவுளுடைய நித்திய சேவகன். இதை தெரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு வந்து பர்மனன்ட் சொல்யூஷன் கிடைச்சிருது
இங்க வந்து அசாஸ்வத துக்கம் கஷ்டம் தான் இருக்கு. பிரம்ம லோகத்துல வரையும் போனீங்கன்னா கூட கஷ்டம் தான் இருக்கு, பாதாள லோகத்துல போனீங்கன்னாலும் கஷ்டம் தான் இருக்கு. ஸோ இதுல இருந்து வெளியே வரணும். நித்தியமான சந்தோஷம் எங்கன்னு பாத்தீங்கன்னா பரமபுருஷ பகவான் இருக்கக்கூடிய வாசஸ்தலத்துல தான் இருக்கு. நமக்கு ஒரு தண்ணி வேணும்னா என்ன பண்ணுவோம்? ஒரு நதிக்கு போவோம், ஒரு கடலுக்கு போவோம். யாராவது வந்து ஒரு டெசர்ட்டுக்கு போவாங்க, பாலைவனத்துக்கு தண்ணி வேணும்னு தேடி போவாங்களா? போக மாட்டேங்க மாதாஜி. இல்லையா? அது மாதிரிதான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த உலகத்துல வந்து சந்தோஷத்தை தேடிட்டு இருக்கோம். ஆனா உண்மையான அசலான சந்தோஷம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா. ஆஹ் அவருடைய லோகத்துல தான் இருக்கு, கோலோகல விருந்தாவனத்துக்கு. பட் நம்ம இங்க வந்து பிரலோகத்துல. தேடிட்டு இருக்கோம் இல்லையா? சோ இந்த மனிதர்கள் வந்து என்ன பண்றாங்க, சில நேரத்துல ஒரு நல்ல சங்கத்தினால தெரிஞ்சுக்கிறாங்க, சில சமயத்துல அஜ்ஞானத்தினால என்ன பண்றாங்க, தவறான வழிகாட்டுதல் படி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஓகேவா? சோ அப்ப அவங்களுக்கு புரியல இந்த அணு ஆத்மாக்கும் விபு ஆத்மாக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள். ஓகேவா? சோ அதனாலதான் வந்து அங்கே இதை வந்து கரெக்டா புரிஞ்சுக்கணும்னா கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டேன்றதை நம்ம வாங்கிக்கணும் இல்லையா? அதுக்குதான் திருப்பி திருப்பி நம்ம என்ன சொல்றோம், அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு கிட்ட இருந்து தான் நம்ம வாங்கிக்கணும் இந்த ஞானத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இது வந்து அப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து ஞானம் கிடைக்கும். என்ன பர்ஃபெக்ட் நாலேஜ் நமக்கு கிடைக்கும். ஓகேவா? சோ கேக்குதா இந்த மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. இருங்க, தே ஈஸி. ஹரே கிருஷ்ண மத்தது. ஈஸியஸ்ட் ப்ராசஸ் என்னன்னா, நம்ம பகவத்கீதையில இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை வந்து ஏத்துக்கணும். ஏன் ஏத்துக்கணும்னா இதை பேசினவர் வந்து பாத்தீங்கன்னா கிரேட்டஸ்ட் அத்தாரிட்டி கிருஷ்ணர் இல்லையா? அவர் எந்த தீரியை வந்து இங்க எடுத்துட்டு வரல, டிவியேட்டும் பண்ணல, என்ன வேணுமோ அதை வந்து சொல்லிட்டு போயிருக்கார் இல்லையா? So, but it is also request a great deal of penance and sacrifice either in the life or previous one before one is able to accept Krishna as a supreme personality of Godhead. ஓகேவா? ஸோ ஒருத்தன் கிருஷ்ண ஏத்துக்கணும்னா அவன் வந்து பாத்தீங்கன்னா பல நல்ல காரியத்தை பண்ணியிருக்கணும் இல்லையா? அது மாத்திரம் பத்தாது, கடவுளுடைய காரணமற்ற கருணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, அது வந்து அப்புறம் தூய பக்தர்களுடைய சங்கம் வேணும் நமக்கு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ வந்து எல்லாரும் ஐந்தாவது அத்தியாயம் எடுத்துக்கோங்க. 13 ஐந்தாவது அத்தியாயம் 13 ஸ்லோகம். எடுத்துட்டோம் மாதாஜி. படிங்க. 5:13. சர்வ கர்மாணி மனஷா சந்நியஸ்யாஸ்தே சுகம் வஷ்யு நவத்வாரே புரே தேஹி நைவ குர்வன் ந காரயன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உடலையுடைய ஆத்மா தனது இயற்கையை கட்டுப்படுத்தி மனதால் எல்லா செயல்களையும் துறந்துவிடும் போது செய்யாமலும் செயலுக்கு காரணமாகாமலும் 9 கதவுகளை கொண்ட நகரில் பௌதிக உடலில் இன்பமாக வசிக்கின்றான். ஓகே, ஸோ இங்க என்ன சொல்றாரு, நமக்கு ஏற்கனவே தெரியும் இந்த உடல் வந்து 9 துவாரங்கள் கொண்ட நகரம் சொல்லிட்டு சொல்றோம் இல்லையா? அவன் என்ன பண்றான், தன் இயற்கையை கண்ட்ரோல்ஸ் இஸ் நேச்சர் அண்ட் மனசளவுல வந்து எல்லா செயல்களும் துறக்கிறான். திறந்துட்டு அவன் எப்படி இருக்கிறான், சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்கான். ஓகேவா? ஸோ நெய்தர் ஒர்க்கிங் நார் காசிங் ஒர்க் டு பி டன். ஓகேங்களா? ஸோ இது 9 துவாரங்கள் கொண்ட நகரம்னு சொன்ன பிறகு நவதுவார புரின்னு அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. நவதுவார புரி தேகே அம்சோ லேலயதே பகிஹி வாசி சர்வஸ்ய லோகஸ்ய ஸ்தாவ ஸ்தாவரஸ்ய சாரஸ்ய சஹ. அப்போ வந்து இந்த 9 துவாரங்கள் கொண்ட நகரத்துல வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய குணங்களுக்கு ஏத்த மாதிரி செயல்களை செய்யறான். அதாவது இயற்கை குணங்கள் இருக்குல்ல, ரஜகுணம் தமோகுணம் சத்துவகுணம், அதுக்கு ஏத்த மாதிரி அவன் வேலைகளை செய்யறான். ஸோ என்ன சொல்றது, சோ இந்த கட்டுண்டு வாழ்ந்தாலும் அதுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கு. என்னது, இந்த கட்டுண்ட நிலைக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு போக முடியும் இல்லையா? அது எப்போ, அது விருப்பப்பட்ட இல்லையா? சோ அதனோட இயற்கை என்ன, உன்னதமானது, உயர்ந்தது. பட் மறதினால என்ன பண்ணிட்டு இருக்குது, அதை வந்து நான் என் உடல் அதனாலதான் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கான். என்ன அவங்க இப்படி பண்ணாங்க, அவங்க அப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், உடலுடைய நிலையில வச்சுட்டு ரிலேஷன்ஷிப் வச்சுட்டு அதுல வந்து கஷ்டப்படுறான். ஸோ அது கிருஷ்ண உணர்வுக்கு வந்துட்டு அவனுடைய அசலான நிலை என்னது, நான் வந்து ஆத்மா, நான் கடவுளுடைய நித்திய சேவகன். அதுதான் ரியல்
பொசிஷன். ஓகேவா? அங்கதான் உண்மையான உறவு வந்து புதுப்பிக்கிறான். கிருஷ்ணர்கிட்ட இருக்க உறவை வந்து அவன் புதுப்பிச்சுக்கிறான். பட் இவன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான், அதை மறந்துட்டு இந்த தேகத்தை வச்சுட்டு அவன் சந்தோஷமா வாழ்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கான். ஓகேங்களா? ஸோ அந்த 9 துவாரங்கள் தெரியும் இல்லையா? 2 கண்ணு, காது, மூக்கு, வாய், ஆசன வாய், அப்புறம் பாலினர், பால் உறுப்பு. ஓகேங்களா? துவாரம். ஓகே, இதெல்லாம் இருக்கு. ஸோ அதே அதே ஜீவராசி தன்னை வந்து ஆஹ் உடம்புன்னு மாத்திரம் நினைச்சுக்கிட்டா பிரச்சனை வருது. இல்ல நான் கடவுளுடைய அங்கத்தினுக்குன்னு நினைச்சிட்டு அவன் என்ன பண்ணலாம், தன்னை இந்த கஷ்டத்துல இருந்து ஆஹ் இல்ல, மத்த கஷ்டத்துல இருந்து விடுபட்டு ஆ சுதந்திரமா இருக்கலாம். ஆ he will become free from both. இந்த உலகத்தை இருக்கும்போதே அவன் சந்தோஷமா வாழ முடியும் இல்லைங்களா? அதுதான் சொல்றாங்க ஸ்வேத அஸ்வதார உபநிஷத்துல. நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க மாதாஜி. न कर्तृं न कर्तृवं न कर्माणि लोकस्य सृजति प्रभु न कर्म फलसंयोगं स्वभावस्तु वर्तते. ம். உடல் என்னும் நகரத்தின் நாயகனான ஆத்மா செயல்களை உண்டாக்குவதில்லை, செயல்படுமாறு மக்களை தூண்டுவதும் இல்லை, செயல்களின் பலன்களை உண்டாக்குவதும் இல்லை. இவையெல்லாம் ஜட இயற்கையின் குணங்களால் செயலாற்றப்படுபவையே. அந்த ஹரே 3 கிருஷ்ணன். பாயிண்ட் மறுபடியும் சொல்லுங்க மாதாஜி. இந்த உடம்பு வந்து என்னென்ன உடல் ஆத்மா வந்து என்ன செய்யறது இல்ல? செயல்களை உண்டாக்குவதில்லை, இது செயல்படுமாறு மக்களை தூண்டுவதும் இல்லை, செயல்களின் பலன்களையும் உண்டாக்குவதில்லை. இது சோ எல்லாமே ஜட இயற்கையின் குணங்களால் அதுதான் செயலாற்றப்படுகிறது. இந்த 3 பாயிண்ட் தான். அது என்ன பண்ணுது? டஸ் நாட் கிரியேட் ஆக்டிவிட்டி. எந்த செயலும் சொல்லுங்க, எந்த செயலையும் உண்டாக்குறதுல மட்டும் உண்டாக்குவதில்லை. அப்புறம் என்ன பண்ணுது? செயலை அதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு செய்யணும்னு சொல்லிட்டு மக்களை தூண்டுவதும் தூண்டுறதும் இல்லை. இல்லை. ஆ செயல்களை செய்வதில்லை, தூண்டுவதில்லை. அதனால என்ன ஆகுது? 3வது பாயிண்ட், செயல்களின் பலன்களை பலன்கள். உண்டாக்குவதும் இல்லை. ஓகேங்களா? செயலை தூண்டுறதில்லை. ஓகே, செயல்களை உண்டாக்கல. செய்யறது இல்ல, தூண்டுறது இல்ல. அதனால செயல்கள் செஞ்சாதான் நமக்கு பலன் கிடைக்கும். அதனால கூடிய பலன்களும் வர்றதில்ல. இது வந்து ஆத்மா செய்யறதில்ல. பட் எதனால செய்யறான்? இந்த இயற்கை பிரகிருதி இருக்கு இல்லையா, அந்த பிரகிருதி கூட வந்து டச் பண்றதுனால தான் இந்த ஆத்மா என்ன பண்ணிட்டு இருக்குது, உயர்ந்த ஸ்தானத்துல இருந்து தன்னை வந்து தாழ்த்தி படுத்திட்டு இந்த முக்குணங்களுக்கு ஆட்பட்டு செயல்களை செஞ்சுட்டு இருக்கிறான். ஓகேங்களா? ஸோ இங்க வந்து 2 சக்தி, கடவுளுடைய சுப்பீரியர் எனர்ஜி, இன்ஃபீரியர் எனர்ஜி. இந்த இன்ஃபீரியர் எனர்ஜி, தாழ்த்தப்பட்ட எனர்ஜி தான் வந்து இந்த பௌதீக உலகம். நடுவில் ஒரு எனர்ஜி இருக்கு, தடஸ்த சக்தி, மார்ஜினல் எனர்ஜி. அதுதான் வந்து ஜீவாத்மாக்கள். ஓகேங்களா? ஸோ இந்த உடலை இருந்தால் கூட இந்த உடல் வந்து அழியக்கூடியது. பட் இந்த உடலில் இருக்கக்கூடிய ஆத்மா வந்து ஜீவாத்மா வந்து நித்தியமானது. அது வந்து சுப்பீரியர் எனர்ஜிக்கு சம்பந்தப்பட்டதுன்றதை தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? தற்காலிகமா வந்து அவனுக்கு வந்து இந்த உடல் கிடைச்சிருக்கு. அது எதனால? அவனுடைய செயல்களின் விளைவுனால வந்திருக்குது இல்லையா? ஸோ ஒருத்தன் கஷ்டப்படுறான்னா அதெல்லாம் வந்து அவனுடைய அறியாமைனால தான். ஓகேவா? இன்னும் அந்த பாடி மைண்ட் கான்செப்ட்ல இருக்கிறதுனால அவன் என்ன பண்றான், கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இ சஃபர்ஸ் அண்ட் டிஸ்ட்ரெஸ். ஓகேவா? ஸோ அதே வந்து ஆஹ், இதெல்லாம் வெளியே வந்துடுறான். நான் இந்த உடம்பு இல்லைன்னு அப்படின்னும் போது இந்த எல்லா விளைவுகளிலிருந்தும் அவன் வெளியே வரான். ஓகேவா? அப்படி பார்க்கும்போது அவன் எதற்கு அவன் உரிமையாளரும் இல்லை, கட்டுப்பாட்டாளரும் இல்லை. எல்லா செயல்களும் சரி, செயல்களின் விளைவுகளையும் வந்து அவனுக்கு வந்து கட்டுப்படுத்தவும் முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இவன் வந்து எப்படி இருக்கான், இந்த ஒரு ம், ஆ, கடல்ல வந்து ஒருத்தன் கஷ்டப்பட்டுட்டு இருப்பான் இல்லையா, நீந்திட்டு இந்த பக்கம் போக முடியாம அந்த பக்கத்து, அது மாதிரிதான் இந்த மனுஷன் வந்து அந்த அலைகள் மூலமா வந்து அவன் வந்து இங்கட்டும் அங்கட்டும் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். ஸோ அதை வந்து மீட்கிறது யாரு? இந்த அலையில இருந்து மீட்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எண்ணங்கள் ஓட்டங்களாலும் பந்தங்கள் சூழ்நிலையாலும் நம்ம வாழ்க்கைய அப்படி இப்படி ஓட்டிட்டு இருக்கோம். எப்படியோ பேலன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நானும் நல்லா இருக்கிறேன்னு சொல்லிட்டு கோசம் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? அது மாதிரி இவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெரும் அலைக்கடல்களால வந்து கஷ்டப்பட்டிருக்கான். இந்த இவனை வந்து காப்பாத்தணும்னா எதை காப்பாத்தும்? ஒரே ஒரு விஷயம், அது என்னன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வு. ஓகேவா? அதை விட்ட வேற எதையுமே அவனை காப்பாத்த முடியாது. நெக்ஸ்ட் மாதாஜி. नादत्ते कस्यचित् पापं न सैव सुकृतं विभुक
நோவ இவ்ருதம் ஞானம் தேன முக்யந்தி ஜத்வத. அச்செயலின் பாவ புண்ணியத்தை பரமபுருஷரும் ஏற்பதில்லை. ஜீவனின் உண்மை ஞானம் அறியாமையினால் மறைக்கப்பட்டுள்ளது. இந்த அறியாமையே ஆத்மாவின் மயக்கத்திற்கு காரணமாகும். ஸோ ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ண மாதா. ஸோ இங்கே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன, இந்த அறியாமை தான் வந்து எல்லாத்தையும் மறைக்குது இல்லையா? ஸோ நாட் அ சுப்ரீம் லார்ட் அஷம்ஸ் எனி ஒன் சின்ஃபுல் ஆர் பயஸ் ஆக்டிவிட்டீஸ். ஸோ நம்ம அறியாமையிலேருந்து வெளியே வரணும் இல்லையா? ஸோ இந்த இடத்துல என்ன சொல்கிறார் பிரபுபாதா, விபுன்னா என்ன, பரமாத்மாவை குறிக்குது. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லையற்ற ஞானம் இருக்குது இல்லையா? எல்லையற்ற ஞானம் இருக்குது, செல்வம் இருக்குது, வலிமை இருக்குது, புகழ் இருக்குது, அழகு இருக்கு, துரத்தல் இருக்கு. இது எல்லாமே அவர்கிட்ட எப்படி இருக்கு, எல்லையற்றது இருக்கு. பட் நம்ம கிட்ட எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லிமிட்டடா தான் இருக்கு இல்ல, அதுதான் டிஃப்ரென்ஸ் அவருக்கும் நமக்கும். ஓகேவா? ஸோ அவர் வந்து ஆத்மா ராமா, தன்னுள்ள வந்து திருப்தியோடு இருக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பாவத்தாலும் புண்ணியத்தாலும் வந்து டிஸ்டர்ப் ஆகிறதே இல்லை. பட் நம்ம வந்து அனுபவிக்கிறோம், பாவம் பண்ண அது கஷ்டத்தை துன்பத்தை அனுபவிக்கிறோம் இல்லையா? அதே நற்காரியங்கள் பண்ணி புண்ணியம் வந்துச்சு அப்போ வந்து சுகமாக இருக்கும். பட் வந்து அவருக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஓகேவா? இந்த ஜீவராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் துன்பத்தையும் கொடுக்கறதில்ல, கஷ்டத்தையும் கொடுக்கறதில்ல. பட் அந்தந்த ஜீவாத்மாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அறியாமைனால அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலையில போட்டுக்கிறாங்க. ஓகேவா? பிகாஸ் ஆஃப் இக்னோரன்ஸ் இல்லையா? அறியாமைனால அவங்க போட்டுக்கிறான். பட் அந்த ஜீவாத்மா வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த தன்மையுடையவன். அது வந்து சச்சித் ஆனந்தம் சொல்லிட்டு பகவானை சொல்கிறோம் இல்லையாங்க? சத்து சித்து ஆனந்தம், முழுமையான ஞானமற்றவர், முழுமையான சந்தோஷம் இருக்கவர், அவர் தான் வந்து சச்சிதானந்தம். அவர்கிட்ட இருந்து வந்ததுனால நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பண்புகள் இருக்கு, ஞானம், சந்தோஷம், நித்தியம். ஓகே, பட் கொஞ்சம் லிமிட்டடாக இருக்குது, அதை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக இருக்குது, அதை ஆக்டிவேட் பண்ணிக்கணும். அறியாமனால இதெல்லாம் வந்து மறந்துட்டோம். ஓகேங்களா? ஸோ கடவுள் வந்து பார்த்திங்கன்னா ஓம்னி பர்சன்ட், அவர் வந்து விபு, நம்ம வந்து அணு ஆத்மா, அதை புரிஞ்சுக்கணும். ஸோ அவனுக்கு கொடுத்த சின்ன சுதந்திரம் இருக்கு பாருங்க, அந்த சுதந்திரத்தால் அவன் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். ஓகேவா? அவனுடைய இச்சைகளை கூட நிறைவேற்றுறது யாரு? கிருஷ்ணர் ஒருத்தர் தான். டிசையர்ஸ் ஆர் ஃபுல்ஃபில்டு ஒன்லி பை ஓம்னி பொட்டன்ட் லார்ட். ஓம்னி பொட்டன்ட்டுக்கு என்ன வார்த்தை கொடுத்துருக்காங்க? ஓகே. ஸோ அவர் வந்து நம்மளுடைய கஷ்டத்துக்கும் சந்தோஷத்துக்கும் அவர் காரணம் இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான். ஓகேவா? ஸோ கடவுள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நித்திய நண்பனாக வந்து நம்ம கூட இருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நேரத்துலையும் அவர் இருக்கார் இல்லையா? எப்படி வந்து ஒரு மலர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கையில தான் வச்சுக்கணும்னு அவசியமே இல்லை. பக்கத்தில் இருக்கவங்களோ இல்லை நம்ம தூரத்தில் இருந்தாலும் சரி, அந்த மல்லிகைப்பூ வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வருது இல்லையா? ஸோ அது மாதிரி கடவுள் வந்து நித்தியமாக அவர் கூட இருந்துகிட்டே இருக்கார். ஓகே, இருக்கிறதுனால அவர் வந்து என்ன ஆகுது, இந்த ஜீவாத்மா என்ன விருப்பப்படுதுன்றதை புரிஞ்சுக்கிறார். ஓகேவா? புரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்தை வந்து அவருக்கு நிறைவேறணுன்றதுக்கு வாய்ப்பு கொடுக்குறார். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மேன் ப்ரப்போசஸ் காட் டிஸ்போசஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ ஒரு சின்ன ஆசையை கூட நம்மளால வந்து பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு வந்து நமக்கு தெரியல, யோகித்தும் இல்லை. அது கடவுள் தான் கொடுக்குறார் இல்லையா? கேன் ஃபுல்ஃபில் ஆல் டிசைர்ஸ். அவர் வந்து ஒரு சமமான நிலையில் இருக்கார், நியூட்ரல் பொசிஷனில் இருந்துட்டு நமக்கு வந்து எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறார். ஓகேவா? ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப ஸ்பெஷல் கேர் பண்ணிக்கிறார். எல்லாத்தையும் நீ கேட்கறதெல்லாம் கொடுக்குறேன், பட் நீ என்ன பண்ணு, நித்தியமான லோகத்துக்கு வான் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்தும் நமக்கு வாய்ப்பே கொடுக்குறார். வேதிக் ஐமன்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈஷாஹு ஹே ஏவ சாது கர்ம காரயாதி தாம் எம் ஏபயோ லோகேபிய உன்னிஷதே ஏஷா யு ஏவ சாது கர்ம காரியத்தை யாம் அதோ நினிஷ்யதே. ஓகேங்களா? ஸோ ஸோ கடவுள் என்ன பண்ணுறாரு, கடவுள் புண்ணிய செயல்களை வந்து செஞ்சுட்டு அவனை வந்து மேலே ஈடுபடுத்தணும். உயர்த்தணும்னு தான் நினைக்கிறார். ஓகேங்களா? கௌஸ்திக உபநிஷத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா, அக்னோ ஜாந்தூர் அனிஷோ யாம் ஆத்மனக சுக துக்கஹோ ஈஸ்வர பிரேரேதோ கச்சத் ஸ்வர்க்கம் வாஸ்வ அப்ரம் ஏவச்ச. ஸோ இந்த உயிர் வாழினங்கள் வந்து பார்த்திங்கன்னா எதை மேலே சார்ந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்ட துக்கங்களை வந்து சார்ந்து இருக்குது இல்லையா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுடைய சித்தத்தால் அவன் என்ன பண்ணுறான், பை த வில் ஆஃப் சுப்ரீம் யூ கேன் கோ டு ஹெவன் ஆர் ஹெல் அஸ் எ கிளவுட் இஸ் டிரைவன் பை த ஹேர்.
ஓகே. ஸோ எப்படி வந்து ஒரு காற்று வந்து அந்த மேக கூட்டங்களை கலைச்சு விடுமோ இல்லையா, அவர் வந்து கடவுளுடைய சித்தத்தால எங்க வேணாலும் போக முடியும். நரகத்துக்கும் போக முடியும், சொர்க்கத்துக்கும் போக முடியும் இல்லையா. ஸோ ஸோ இந்த ஜீவாத்மா, கட்டுண்ட ஜீவாத்மா என்ன பண்ணுது, கிருஷ்ண உணர்வை வந்து ஆஹ், நினைக்கிறது இல்ல இல்ல, இம்மெமோரியல் டிசைர் டு அவாய்ட் கிருஷ்ண கான்சியஸ்னஸ் இல்லையா. மாதாஜி, வேணி மாதாஜி, ஆமா. இந்த லாஸ்ட் சொல்லுங்க. பேராகிராஃப் தமிழ்ல படிங்க மாதாஜி. எனவே உடல் பெற்ற ஆத்மா தனது நினைவில் கெட்டாத காலத்தில் கிருஷ்ண உணர்வை தவிர்ப்பதற்கு எழுந்த ஆசையினால் தனது சொந்த மயக்கத்திற்கு காரணமாகிறான். விளைவு: நித்தியமான ஆனந்த அறிவுடன் விளங்க வேண்டிய அவன் இறைவனுக்கு தொண்டாற்றல் என்னும் தனது ஸ்வரூபத்தை அற்பத்தனத்தால் மறந்து மாயையினால் சிறைப்படுத்தப்பட்டுள்ளான். மேலும் அறியாமையின் ஆதிக்கத்தால் தனது கட்டுண்ட நிலைக்கு இறைவனே காரணம் என்றும் நினைக்கின்றான். வேதாந்த சூத்திரமும் 2.1.34 இதை உறுதி செய்கின்றது. வைஷ்யம் வைஷம்ய நைர் நற்கர் வைஷ் வைஷம்ய நைர்கருண்ய ந ந சாபேசத்வாத் ததா ஹி தர்ஷயதி. இறைவன் விருப்பு வெறுப்புடன் இருப்பதாக தோன்றினாலும் அவர் யாரையும் வெறுப்பதும் இல்லை, விரும்புவதும் இல்லை. ஸோ இது என்ன ஹரே கிருஷ்ணன். சொல்லிருக்காங்க, ஹரே கிருஷ்ண மதர், காலம் இல்லையா, பழைய காலத்துல இருந்து டைம் இஸ் இம்மெமோரியபிள் சொல்றோம் இல்லைங்களா, அந்த சமயத்துல இருந்து இது இந்த ஜீவராசி என்ன பண்ணுது, ரொம்ப ஸ்மார்ட்டா ஆக்ட் பண்ணுது. என்ன விஷயத்துல, கிருஷ்ணரை வந்து ஞாபகம் வச்சுக்க கூடாது, எப்படியாவது கிருஷ்ணரை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அவனுடைய எண்ணம்லாம் என்ன, நான் வந்து சந்தோஷமா இருக்கணும். அறியாமனால அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், நான் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறான். நம்ம ஏற்கனவே சொன்னோம் பாருங்க, இந்த பாயிண்ட் இங்க ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. இந்த ஜீவாத்மா கடவுள் கிட்ட இருந்து வந்ததுனால எப்படி கடவுள் வந்து நித்தியமானவர், ஞானமயமானவர், ஆனந்தமயமானவர், அவருடைய தன்மைகள்லாம் வந்து இந்த குட்டி ஜீவாத்மாக்கும் இருக்கு. பட் இவன் என்ன பண்றான், அறியாமைனால இந்த சந்தோஷத்துல மூழ்கி இருக்கணுன்றதுனால அவன் எல்லாத்தையும் மறந்துடுறான். பட் கடவுள் வந்து எப்படியாப்பட்டவரும் பார்த்தீங்கன்னா, அவர் யாரையும் வெறுக்கவும் இல்லை, விரும்புறதும் விரும்புவதும் இல்லை. இல்லை. அவர் வந்து சமமானவர் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, இப்ப 8வது அத்தியாயம் எடுத்துக்கோங்க. எதுலங்க மாதாஜி? 8வது அத்தியாயம். ஓகே. 8வது எட்டுல அத்தியாயம் என்னங்க மாதாஜி? எடுத்துட்டு 5வது ஸ்லோகம் படிங்க. 5. अन्धकाले स माम् एव स्मरन् मुग्धः कलेवरम् यः प्रयाति स मद्भावं याति नास्यत्र संशयः. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான். இதில் சிறிதும் சந்தேகமில்லை. ஓகே. ஸோ என்ன சொல்றாரு, அந்த காலேச்சாமா, யார் என்னென்ன இறக்கும் போது என்ன நினைக்கிறாங்களோ கண்டிப்பா அவங்க வந்து என்னுடைய நாட்டுக்கு வராங்க, என்கிட்ட வந்து சேர்றாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா. ஸ்மரன், அந்த காலே ஸ்மரன், ஸ்மரனை நினைக்கிறது இல்லையா. ஸோ கிருஷ்ணரை வந்து தூ தூய்மையற்ற ஆத்மா வந்து நினைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லையா. நம்ம எந்த ஒரு செயலை வந்து ப்ராக்டிஸ் பண்ணாதான் நமக்கு வரும் இல்லையா. ஸோ அதுதான் வந்து பிரபுபாதா என்ன சொல்லியிருக்காரு, எல்லாம் வந்து 16 மாலைகள் சான் பண்ணுங்க, அப்போதான் ஏதோ ஒன்று கிருஷ்ணான்றதாவது நமக்கு வரும் இல்லையா. அது டக்குன்னு வராது இல்லையா. அதுதான் சொல்றாங்க பாருங்க, ஒன் ஷுட் கான்ஸ்டன்ட்லி இன்சிஸ்டன்ட்லி சாண்ட் மகா மந்த்ரா. அதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபுவும் சொல்லிட்டு போயிருக்கார், தரோரபே சகீஷுன. ஸோ இந்த மகா மந்திரத்தை வந்து சொல்ல சொல்ல தான் நமக்கு வந்து அந்த காலே சாமா மரண சமயத்தில் வந்து இந்த ஞாபகம் வச்சுக்க முடியும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நெக்ஸ்ட் ஸ்லோகம் மாதாஜி. यं यं वापि स्मरन् पावं युध्यजयन्ते कलेवरं तं तं एवैति कौन्तेय सदा तत्पाव पावितक. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ, குந்தியின் மகனே, ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகிறான். ஓகே.
ஸோ அந்த இந்த டெத்துன்ற மொமெண்ட்ல வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து நம்ம அடையிறோம் இல்லையா? ஸோ கிருஷ்ணரை நினைச்சா கிருஷ்ண லோகத்துக்கு போக முடியும். கிருஷ்ணரை விட்டு வெத்ததை நினைச்சா அதுக்கு தான் போவாங்க இல்லையா? இது ஒரு ஸ்டோரியும் தெரிஞ்சிருக்கோம் இல்லையா? இப்ப மகாராஜா பரத் அவர் என்ன பண்ணாரு, நாட்டை எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியா போயிட்டு என்ன பண்ணாரு, மானை நினைச்சார். மானா வந்து பிறந்தாருன்றதை பார்த்தோம் இல்லையா? அப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய கருணையினால ஞாபகம் எல்லாம் வந்து அதுக்கடுத்து ஜட பிறந்தாரு. அதுக்கடுத்து கடவுளுடைய நித்திய லோகத்துக்கு போனாருன்றதை நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து கதை இல்லை, இது பாகவதத்துல சொல்லியிருக்கு. ஸோ இதெல்லாம் உண்மையான சம்பவங்கள். ஸோ நம்ம என்ன நினைக்கிறோன்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து 3 குணங்கள்ல வந்து சத்துவ குணத்துக்கு போகணும். சத்துவ குணத்துல இருந்து முன்னும் வந்து சுத்த சத்துவ குணத்துக்கு போகணும்னு சுத்த அப்படின்னு சொல்லிட்டு சத்துவங்களுக்கு சொல்றாங்க போகணும். இல்லையா? ஸோ ஸோ நம்ம வந்து என்ன பண்றோம், எதுக்கு வந்து சர்வீஸ் பண்ணுங்க அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் சர்வீஸ் அதுதான் சர்வீஸ்னே இல்லை. ஓகேவா? நம்ம ஏற்கனவே பகவத்கீதை 18வது அத்தியாயத்துல பார்த்தோம். இதை கேட்கறவங்களுக்கும் நன்மை வருது, சொல்றவங்களுக்கும் நன்மை வருது. யாரும் வந்து கம்மியானவங்க இல்லை. 2 பேருக்கும் வந்து நம் சமமான பலனை கொடுக்குறாரு கிருஷ்ணர் இல்லையா? ஸோ கிருஷ்ணருக்கு நம்மளால என்ன சேவை பண்ண முடியும்? நமக்கு வந்து லிங்கை வந்து 4 பேருக்கு ஷேர் பண்றது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ், அது கூட ஒரு சர்வீஸ். ஓகேங்களா? எத்தனையோ மெசேஜை ஃபார்வர்ட் பண்றோம். அதுல வந்து இதை ஃபார்வர்ட் பண்ண என்ன ஆயிட போகுது இல்லையா? ஸோ யார் ஒருத்தர் இந்த நாமஸ்மரணத்தை பண்ணிட்டு கடைசி நேரத்துல வந்து இந்த மகா மந்திரத்தை சொல்றாங்களோ அவங்க கடவுளுடைய லோகத்துக்கு போறாங்க. ஹரே கிருஷ்ணா. மத்தாச்சி 23வது ஸ்லோகம் இதே அத்தியாயத்துல. ஓகே மச்சாச்சு. यत्र काले त्वप् अनावृत्तिम् आवृदिद्धिं सैव योगिन प्रयाता यान्दिदं कालं पश्यामि भरदर्भत्सभ. பரதர்களில் சிறந்தவனே, எந்த எந்த நேரங்களில் இவ்வுலகை விட்டுச் செல்லும் யோகி மீண்டும் வருகிறான் அல்லது வராது போகிறான் என்பதைப் பற்றி நான் இப்போது உனக்கு விளக்குகிறேன். ஸோ இங்க வந்து சொல்றாரு இல்லையா? அதாவது சந்திரராயன் காலத்துல போனாங்கன்னா என்ன ஆகும், அதாவது தட்சிணாயன காலத்துல வந்து போனாங்கன்னா என்ன ஆகுன்றத பாக்குறோம். ஆஹ் அதை வந்து நான் உனக்கு சொல்றேன், நீ கேளுப்பான்னு அப்படின்னு சொல்றாங்க. தட்சிணாய காலம் 2 காலங்கள்ல உயிரை விடுறவங்க வந்து என்ன நிலைமைக்கு போக போறாங்கன்றத. ஓகேவா? ஸோ களங்கமற்ற பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிருஷ்ணருக்கு தான் சரண்டர் அடைஞ்சிருக்காங்க. அதனால அவங்க பார்த்தீங்கன்னா எந்த காலத்தில் என்னோட உயிரை விடுறேன் அதை பற்றிலாம் வந்து கவலைப்பட மாட்டாங்க. சூரியன் வந்து தெற்கு நோக்கி போகிறாரா கிழக்கு நோக்கி போகிறாரா அதை பற்றி அவங்க எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டாங்க. அவங்க எப்போ இருந்தாலும் கிருஷ்ண உணர்வோடு இருக்கிறாங்க. அதனால கிருஷ்ணருடைய லோகத்துக்கு தான் போவாங்க. தே லீவ் எவ்ரி திங் இன் கிருஷ்ணாஸ் ஹேண்ட்ஸ். அவங்க எல்லாம் ஃபுல்லாக வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து சரணடைஞ்சிட்டாங்க. கிருஷ்ணர் என்னை பார்த்து பாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பக்தர்களுடைய தூய பக்தர்களுடைய நிலை. அதே பக்தர் அல்லாதவரோட நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சில விஷயங்கள் மேலே வந்து நம்பி இருப்பாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கர்ம யோகா, ஞான யோகா, அத்த யோகான்னு சொல்லிட்டு இதில் என்ன சொல்லியிருக்காங்க, நான் என்ன பண்ண எந்த சமயத்தில் என் உயிரை விட்டு நான் மறுபடியும் இங்கே இந்த உலகத்துக்கு வந்து திரும்ப மாட்டேனோ அதை வந்து கால்குலேட் பண்ணி பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அந்த தகுந்த காலத்துல தான் நான் விடணும் உயிரன்னு சொல்லிட்டு பிடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து காலான்னா யாரை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணரை தான் குறிக்குது. ஓகேவா? ஆச்சாரிய பலதேவ் வித்யாபூஷன் சொல்றார். ஓகேவா? மாதாஜி. அக்னிர் ஜோதிர். अग्निर्ज्योति अग शुक्ल षण्मासा उत्तरायणं तत्र प्रयादा गच्छन्ति ब्रह्म ब्रह्म विदो जनाग. ஹரே கிருஷ்ணா. பரபிரமனை ஹரே கிருஷ்ணன். பரபிரமனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் ஒளியில் பகலில் நல்ல நேரத்தில் வளர்பிறை உள்ள 2 வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றனர். ஓகே. ஸோ ஒரு வேர்டு நான் தப்பாக சொன்னேன், அங்கே மன்னிச்சுக்கோங்க. உத்தராயண காலம். ஓகேவா? ஸோ உத்தராயண காலம்னா என்ன, சூரியன் வந்து வடக்கு நோக்கி போறார், அதுதான் வந்து உத்தராயண காலம். இது வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறை நேரமாக இருக்கு, வெளிச்சமாக இருக்குது, மங்களகரமான நாட்கள். இந்த விஷயத்துல யார் வந்து உயிரை விடுறாங்க அவங்க வந்து என்ன ஆறாங்க? கோலவ பிறந்தவனத்துக்கு போறாங்க முத்தஜி. மத்தாச்சு இறக்கும் நேரத்துல ஒருத்தன் கிருஷ்ணன் நினைச்சாலும் கிருஷ்ண லோகத்தை தான் அடைவாங்க அப்படிதானே? ஆமா மத்த அவங்க இப்போ கிருஷ்ணர்.
இருக்கும்போது நிறைய பாவங்களை செய்துட்டு கடைசி நேரத்துல கிருஷ்ணா நினைச்சாலும் ஒண்ணும் இல்லையா? நினைக்கணும் இல்லை? இப்பதானே பார்த்தோம் போன ஸ்லோகத்துல. ஆமா. அவங்க வந்து அவங்களால நினைக்க முடியாது. பக்தர் அல்லாதவர்களால வந்து எப்படி கிருஷ்ணரை நினைக்க ஆரம்பத்துல இருந்தே முடியும்? நினைச்சிட்டே இருந்தாதான் இறக்கும் போது அது நினைப்பு வரும் ஆ, மாதாஜி. அதுக்கு தான் இதுதான் நம்ம எங்கேயும் உடனே வராது. ரெண்டு ஸ்லோகத்துல வந்து அதை தானே சொல்றோம். போன ஸ்லோகத்துல ம். சொன்னேன் இல்லைங்களா? பக்தர் அல்லாதவர்கள், அதாவது அன் அன்அலாய்டு டிவோட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை தான் நினைப்பாங்க. ஏன்னா எல்லாமே அவர் கிருஷ்ணர்கிட்ட சரணடைஞ்சிட்டாங்க, தன் வாழ்க்கையே அர்ப்பணிச்சிட்டாங்க. அதனால ஐயோ ம். நான் எப்ப சாவேன், நான் இந்த சமயத்துல வந்து சாவணும்னு உயிரை பிடிச்சிட்டு உட்கார மாட்டாங்க. அவங்க எல்லாத்தையும் விட்டுடுவாங்க. அவருக்கு ஏன்னா அவரை பார்த்துப்பார், அவர் பொறுப்பு. ம். அதே வந்து பக்தர் அல்லாதவங்க வந்து சில பேர் இந்த யோகத்தை எல்லாம் பின்பற்றவங்க தான் உயிரை வந்து தாக்கி வச்சுப்பாங்க, நான் இந்த டைம்ல உயிரை விடணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? ம். ம். இது கூட கொஞ்சம் பேருக்கு தெரியாது இல்லையா? ஆமா. இல்லையா? அப்ப வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? அவங்க நிலைமை என்ன? அவங்க கண்டிப்பா கிருஷ்ண லோகத்துக்கு போக மாட்டாங்க. ஓகேவா? ஆமா. ம். இப்ப ஆத்மா வந்து அதுக்கு எந்த சம்பந்தமே கிடையாது, இந்த ஜட உலகத்துக்கும் ஆத்மாக்கும். ஆ, அப்போ கரெக்ட். இந்த ஆத்மா இந்த ஜட உடல் எடுக்கும்போது அது யார் சொல் பேச்சுக்க மனசு சொல்றத கேக்குது. ம். இந்த இந்த புத்தி. ஜடத்துக்கு வரும்போது அதுக்கு என்ன ஆகுது? ஆஹ் தன்னுடைய புலன்களை திருப்திப்படுத்தணும் அப்படின்னு நினைக்குது. அப்ப அதுக்கேத்த மாதிரி இந்த மூன்று குணாதிசைகளுக்கு ஏத்த மாதிரி அது வாழுது. நீங்க என்ன பண்ணுங்க, குணத்ரய விபாக யோகான்னு ஒரு அத்தியாயம் இருக்கு பாருங்க. அதை வந்து நம்ம வச்சானா நிறைய விஷயங்கள் புரியும். நேத்து நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் அங்க வந்து பதில் இருக்கு. அதை படிச்சிருந்தீங்கன்னா இன்னும் வந்து நல்லா நமக்கு, ஏற்கனவே இதை என்ன நம்ம டிஸ்கஸ் புத்தகம் பண்ணி, அது? எத்தனாவது அத்தியாயம் மாதாஜி? குணத்ரய விபாக யோகான்னு சொல்லிட்டு. ம். ஓகேங்களா? அதுல இருக்கு. ஓகே. சோ அந்த மரண மனசு சமயத்துல சொல்றத கேக்குது, அப்புறம் வந்து நம்ம புத்தி வந்து அது சரி அது தவறுன்னு சொல்லுதுல்ல மாதாஜி. இன்னொரு அப்போ முறை வந்து உங்க கேள்வியை கேளுங்க. அதாவது இந்த ஆத்மா வந்து ஆத்மாவுக்கு வந்து கடமைகள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆ, ஆமா. அப்புறம் correct. மனசு சொல்லுது, அப்புறம் வந்து புத்தி வந்து இது அப்படி அது சரி அது தவறு அப்படின்னு சொல்லுதுல்ல. ஆமா மாதாஜி. ஆமா. அப்ப ஆத்மா வேற, மனசு வேற, புத்தி வேற, எல்லாமே வேற வேற. ஆ, ஆமா. ஆனா வேதங்கள் படி நம்ம வாழணும். நமக்கு ஆ. வேதங்களே சரியா தெரியல இல்லையா? நம்ம ஆமா. இப்பதானே படிச்சிட்டு இருக்கோம் எல்லாரும் ம். இல்லையா? ஃபுல்லா ஞானம் நமக்கு வரல. நம்ம படிச்சிருந்தாலும் யோசிச்சு பாருங்களேன். நம்ம படிச்சதை கூட நம்ம மறந்துடுறோம் எத்தனையோ சமயத்தை. இது இயற்கையா எல்லாருக்குமே இருக்குது இல்லையா? நமக்கு ஆமா. அந்த பாயிண்ட் நல்லா தெரிஞ்சிருக்கும். பட் நம்ம ம். டக்குன்னு ஏதோ ஒரு நிமிஷத்துல மறந்து போயிருப்போம். அப்புறமா வந்து யோசிச்சு நம்ம இது தெரியும் தானே அப்படின்னு நினைப்போம் இல்லையா? ஆமா. ம். இல்லையா? ஸோ அதனால நம்ம அதுக்கு தான் வந்து நம்ம ரிப்பீட்டடா இதை படிக்க படிக்க நமக்கு என்ன ஆகுதுன்னா நம்ம பேஸ்மெண்ட் வந்து ஸ்ட்ராங் ஆகுது. ம். ஓகேங்களா? ஹரே ஆமா. கிருஷ்ணா. ஓகே. ஸோ so at the time of death, the mind carries on one on the path of new life. இது மரண சமயத்தில் அவனுக்கு வந்து என்ன ஆகுது? ஒரு புதிய வாழ்க்கைக்கோசம் நம்ம வாழ்க்கையை வந்து ஆரம்பிக்கிறதுக்கோசம் அவன் போகிறான். ஓகேவா? ஸோ இவன் ஒருத்தன் வந்து ஏதோ வந்து ஏதாச்சும் இறந்துடுறான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ என்ன ஆகுறான்? இட் இஸ் பாசிபிள் இஃப் ஒன் லீவ்ஸ் த பாடி. இந்த சமயத்தில் விட்டான்னு இப்போ நீங்கள் வேணி மாதாஜி என்ன சொன்னீங்க? கோலோகல விருந்தாவனத்துக்கு இவன் போக மாட்டான். இவன் கால நேரத்தில் வந்து இவன் யோகி. அவன் வந்து என்ன பண்ணுறான்? கால நேரத்தை பார்த்துட்டு தன்னை உயிரை விடுறான். அதனால அவன் எங்கே போகிறான்னு பார்த்தீங்கன்னா, இட் இஸ் பாசிபிள் டு கோ டு இம்பர்சனல் பிரம்ம ஜோதி. அங்கே தான் போவான் தவிர நிறைய கோலோகல பிரபுஜி பிருந்தாவனத்துக்கு போக மாட்டான். போக நீங்கள் வந்து மாட்டேன். மாற்றி சொன்னீங்க இல்லையா? அதில் ஒரு ஸ்மால் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. இவன் வந்து ஓகே. பிரம்ம ஜோதியில வந்து கலப்பான். ஓகேங்களா? ஸோ ம். மிஸ்டிக்ஸ் ஹூ ஆர் ஓகே. அட்வான்ஸ்ட் இன் யோகா ப்ராக்டிஸ் கேன் அரேஞ்ச். இதுக்கு வந்து அவன் உடலை வந்து விடணும்னா அவன் தயார்படுத்தணும். நம்மெல்லாம் வந்து நம்ம ஆத்மா எப்போ போகுதுன்னு தெரியாது, எனக்கெல்லாம் தெரியாது. அதை வந்து தாக்கி பிடிக்கிற திறமையும் எனக்கெல்லாம் இல்லை இல்லை. இந்த யோகிகளுக்கு அது தெரிஞ்சிருக்கு. அதனால அவங்க அந்த அதுக்கு தேவையான ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணிப்பாங்க. ஓகேவா? அதர்ஸ், இது வந்து யோகிகள் இங்கே கொடுத்துருக்காரு பாருங்க பிரபுபாதா. அதர்ஸ் ஹாவ் நோ கண்ட்ரோல். இஃப் ஆக்சிடென்ட்லி தே லீவ் அட் அன் auspicious moment, they will return. They will not return to the cycle of birth, but otherwise it is, there is every possibility that they will have to return. ஓகேவா? ஸோ இந்த மங்களகரமான நேரத்தில் விட்டாங்கன்னா அவன் திருப்பி வர தேவையில்ல. பட் அவன் கண்டிப்பாக இல்லைன்னா அவன் கண்டிப்பாக வருவான். ஓகேங்களா? ஸோ கிருஷ்ண உணர்வில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பயம் தேவையில்லை. என்ன போவோம் என்ன பண்ணுவோம், இது மங்களகரமான நேரமா இல்லையான்ற வந்து நினைக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா.
எப்போது வேண்டுமானாலும் உடலை விடலாம். ஓகே மாதாஜி. ம். धूमो रात्रिस्तदा कृष्ण षण्मासा दक्षिणायनं तत्र सान्द्ररमशं ज्योतिर्योगी प्राप्य निवर्तते. ம். புகையிலும் இரவு புகையிலும் இரவிலும் தேய்பிறையிலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களிலும் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருகின்றனர். ஓகே. ஸோ இது வந்து தட்சிணாய காலம். அதாவது சூரியன் வந்து எங்க எது நோக்கி போறாரு? சூரியன் தெற்கு தெற்கு நோக்கி தெற்கு செல்லும் நோக்கி ஆறு போறாரு. மாதங்கள் தேய்பிறையில இருக்கும், இருட்டா இருக்கும். இந்த சமயத்துல யார் ஒருத்தன் போறானோ, உயிரை விடுறானோ, அவன் எங்க போறான்னு பாத்தீங்கன்னா சந்திரலோகத்துக்கு போறான் இல்லையா? மறுபடியும் போயிட்டு திரும்பி வருவான் இல்லையா? இதுதான் வந்து கபில முனியும் சொல்றார். இது மாதிரி அவன் சந்திரலோகத்துக்கு போறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அங்க போயிட்டு இந்த எலிவேட்டட் சோல்ஸ் அங்க போயிட்டு எவ்வளவு நாள் வாழ்றான்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10,000 வருஷங்கள். ஓகேவா? ஸோ அங்க சோமரசத்தெல்லாம் குடிச்சிட்டு அவன் வந்து சந்தோஷமா இருப்பான். ஓகேவா? பட் மறுபடியும் அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா திஸ் மீன்ஸ் தட் ஆன் த மூன் தெர் ஆர் ஹையர் கிளாஸஸ் ஆஃப் லிவிங் பீயிங்ஸ். அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா உயிரினங்கள் இருக்கு, பட் தேர் ஆஃப் ஹையர் கிளாஸஸ்ன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. தே மே நாட் பெர்சீவ்டு பை த கிராஸ் சென்ஸ். இந்த ஸ்தூல உடம்பு இருக்கு இல்லையா, அது மாதிரி இருக்காதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. நெக்ஸ்ட் ஸ்லோகம் மாதாஜி. இதுல இந்த அத்தியாயத்துல நம்ம 38 வரையும் படிக்கணும் மாதாஜி. இன்னைக்கு முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம், அப்பதான் நாளைக்காவது கவர் பண்ணுவோம். சரியா? ஓகே மாதாஜி. ம். शुक्ल कृष्णे कदि इक्येद जगद शाश्वते मदे ஏகயா யாத்ய யார் யாத்ய நாருத்திம் அந்நிய வர்த்ததே புனக. ம். வேத கருத்தின்படி இந்த உலகிலிருந்து செல்வதற்கு 2 வழிகள் உள்ளன. ஒன்று ஒளியில், மற்றது இருளில். ஒளியில் உடலை விடுபவன் திரும்பி வருவதில்லை, ஆனால் இருளில் உடலை விடுபவனோ திரும்பி வருகிறான். ஸோ ஹரே கிருஷ்ணா வெளிச்சத்துல மாதாஜி. உயிரை விட்டா ஹரே கிருஷ்ண மாதாஜி, திரும்பி வரமாட்டான். இருட்டுல உயிரை விட்டா கண்டிப்பா வருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஆச்சாரிய பலதேவ் வித்யாபூஷன் வந்து சாந்தக உபநிஷத்துல வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த பலநோக்கு செயல்கள் செய்யறவங்க தத்துவவாதிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலம் வந்து இம்மெமோரியல். இம்மெமோரியலுக்கு தமிழ் என்ன மாதாஜி? பழமையானதா இல்ல எட்டாத உண்மையில் அவர்கள் அங்கேயே இருக்கும் பாருங்க பர்பட்ல. இந்த காலங்கள் வந்து போது வருது இல்லையா? தே டு நாட் அட்டைன் அல்டிமேட் சால்வேஷன் ஃபார் தே டு நாட் சரண்டர் டு கிருஷ்ணர். இது நல்லா புரிஞ்சுக்கணும். நீ வெளிச்சத்துல உயிர் விடு, இருட்டுல உயிர் விடு, ஒருத்தன் வந்து கிருஷ்ணருக்கு சரணடையலைன்னு வச்சுக்கோயேன், அவனுக்கு வந்து முக்தி கிடைக்காது, மறுபடியும் வந்து பிறப்பான். சொல்லுங்க இம்மெமோரியலுக்கு என்னன்னு? இந்த நினைவிற்கு எட்டாத காலமாக வருவது. காலம். ஓகே, தேங்க்யூ மாதாஜி. நினைவிற்கு எட்டாத. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கும் மகளே. நைதே கொஞ்சம் அலர்ட்டா இருங்க இவ்வுதி மாதாஜி. பார்த்த ஜானன் யோகி முக்கியதி கர்ஷன தஸ்மாத் சர்வேஷு காலேஷு யோக புக்தோ பவார்ஜுன. அர்ஜுனா, இவ்விரண்டு பாதைகளையும் அறிந்துள்ள பக்தர்கள் ஒருபோதும் குழப்பமடைவதில்லை. எனவே எப்போதும் பக்தியில் நிலை பெறுவாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இது எல்லாம் இந்த விஷயங்கள்லாம் யாருக்கு தெரியும்? பக்தர்களுக்கு தெரியும். இது தெரிஞ்சிருந்தாலும் அவங்க குழப்பமும் அடைய மாட்டாங்க, ஆச்சரியம் பட மாட்டாங்க. ஏன்னா அவங்க பக்தி பாதையில வந்து ஸ்ரத்தையா அதுல வந்து நின்று இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை பத்தி பக்தர்கள் என்னைக்குமே கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா அவருக்கு தெரியும் எல்லாம் வந்து கிருஷ்ணர் பார்த்துப்பாரு. நம்மளோட செயல் என்ன? ஒரு பக்தனானோ அவன் சதா காலமும் கிருஷ்ணரை வந்து பக்தி பண்ணணும், அவருடைய நாமஸ்மரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இங்க யோக யுக்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ யோக யுக்தான தான் செய்யக்கூடிய செயல்ல வந்து திடமா இருக்கிறது. ஓகேவா? இங்க இருக்கு பாருங்க, யோக யுக்த எங்கேஜ் இன் கிருஷ்ண கான்சியஸ்னஸ். சதா காலமும் வந்து கிருஷ்ணரை சர்வேஷு காலேஷு எப்பொழுதும் இல்லையா கிருஷ்ணரை வந்து நினைச்சிட்டே இருக்கிறதுனால அவன் நித்தியமா அங்க போய் சேருவான். அதுதான் வந்து ரூப கோஸ்வாமியே சொல்றார். ஆனா சக்தஸ்ய விஷயான் யா யதாஹாரியம் உபா உஞ்சதக. ஸோ ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஷுட் பி அன்அட்டாச்சு. இந்த பௌதிக விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவன் பட்டுதல் இல்லாம எல்லாமே கிருஷ்ண உணர்வோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா யுக்த வைராகிய. அப்போ வந்து யுக்த வைராகியம்னா திடமா வந்து ஒரு விஷயத்த மேல செயல்படுறது.
ஓகேவா? டிட்டாச்மெண்ட், அதாவது பௌதிக விஷயத்துல வந்து டிட்டாச்மெண்ட், கிருஷ்ணர் மேல அட்டாச்மெண்ட் இருந்துட்டு இருந்தாதான் அவனால என்ன அடைய முடியும், பரிபூர்ண பக்குவத்தை வந்து அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ ஏன்னா அவனுக்கு தெரியும் இந்த பாதை தான் அவனுக்கு வந்து மேல் நோக்கி கூட்டிட்டு போகும்னு சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா. वेदेषु यज्ञेषु तपेषु सैव तानेषु यत् पुण्यबलं प्रदिष्टम् अत्येति तत्सर्वम् इदं विदित्वा यो हि परं स्थानमुपैति सात्यम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்யுதல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான். ஸோ ஹரே கிருஷ்ணா. ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஒருத்த மனுஷனா பிறந்த பல கடன்கள் பட்டிருக்கான். ரிஷி கடன், பித்ரு கடன், எல்லாத்துக்கும் கடன் பட்டிருக்கான். ஆனா ஒருத்தன் வந்து பக்தி பண்ண இதெல்லாம் என்ன, பக்தி பண்ணன்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் பண்ண தேவையில்லை. பண்ணக்கூடிய செயல்கள் வருது. என்னென்ன சொல்லுங்க? வேதங்கள்ல படிச்ச பலன் சொல்லுங்க மாதாஜி. வேதங்களை கற்று பற்பல தவங்களையும் விரதங்களையும் மேற்கொள்ள வேண்டும். தானங்கள் பண்ணணும். அதுக்கு அடுத்தது இன்னொரு பலன். தவங்கள், ஆ, தானங்கள். ஆ. வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல். ஸோ இந்த விஷயங்கள் 6 விஷயங்கள் என்ன சொல்லுங்க? வேதங்களை படிச்ச பலன் அவனுக்கு கிடைக்கும், யக்னம் பண்ண படிச்ச பலன் அவனுக்கு யாகங்களை கிடைக்கும், செய்த பலன். தானம் தவங்கள் பண்ணது கிடைக்கும், தானம் என்னெல்லாம் பண்ணணும், என்னென்ன தத்துவங்களை வந்து கத்துக்கிறதுக்கு முயற்சி பண்றணும், கர்ம வினைகள் செய்யறானோ அந்த பலன்கள்லாம் பக்தி பண்றதுனால ஒருத்தனுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து சேருது. செய்யாமலே அவனுக்கு அந்த பலன்கள் வந்து சேருதுன்னு சொல்லிட்டு சொல்றான். ஓகேங்களா? இது வந்து நம்ம திஸ் வேர்ஸ் இஸ் த சம்மேஷன் ஆஃப் 7th and 8th சாப்டர். இது சம்மரி இல்லையா? ஸோ இதில் வந்து என்ன சொல்கிறாங்க, டீல்ஸ் வித் கிருஷ்ண கான்ஷியஸ்னஸ் அண்ட் டிவோஷனல் சர்வீஸ். ஏன்னா ஒரு கிருஷ்ண பக்தி பண்ணா சிம்பிளி பர்ஃபார்ம், யோசிச்சு பாருங்க, பை ஒன் கெட் டூ ஃப்ரீன்ற மாதிரி இங்கே என்ன வருது, பை ஒன் அண்ட் கெட் செவனா, 7 ஃப்ரீ இல்லையா? ஸோ he attains all these and at the end he reaches the supreme. ஸோ பக்தி தொண்டு பண்ணுறதுனால இதெல்லாம் வந்து சைடு பெனிஃபிட் இல்லையா? சைடாக வருது. ஆனால் மெயின் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுடைய நித்திய லோகத்துக்கு போகிறான். இதுதான். ஸோ யோசிச்சு பாருங்கன்னா, ஒருத்தன் வந்து வேதங்களை படிக்கணும்னா கிர குருகுலத்துக்கு போகணும், அங்கே குரு சொன்ன மாதிரி உட்காந்துட்டு படிக்கணும், அவர் சொல்கிற நியமங்களை ஃபாலோ பண்ணணும் இல்லையா? யோசிச்சு பாருங்க, ஒருத்தன் பிரம்மச்சரியாக போகிறான், குரு போய் பிச்சை எடுத்துட்டு வரடான்னு அப்படின்னு சொல்கிறாரு, அவரே எடுத்துட்டு வராரு இல்லையா? மதுக்கறி பண்ணிட்டு வராது, எடுத்துட்டு வந்து எங்கே கொடுக்குறாரு, அங்கே குரு மாத்தா இருப்பாங்க, அவங்க கிட்ட கொடுப்பாங்க, அவங்க சமைச்சு எவ்வளோ கொடுக்குறாங்களோ, குரு சாப்பிடுன்னு சொன்னாதான் சாப்பிடுவார் இல்லையா? அந்த அம்மா எவ்வளோ கொடுக்குறாங்க அவங்கள தான் சாப்பிட முடியும். இப்போ என்ன ஆகுது, அந்த மனசு பாருங்க மோல்ட் ஆகுது. எல்லா ப்ராசஸும் இப்போ போய் யார்கிட்டயாவது ஏதாவது கேளுன்னா நம்ம போய் கேட்போமா? கேட்க மாட்டோம் மாதாஜி. இல்லையா? ஆனா அந்த ஒருத்தர் கையில போய் கேட்கணும்னா அப்போ அந்த மென்டாலிட்டி எவ்வளோ அளவுக்கு மைண்ட் வந்து மோல்ட் ஆயிருக்கு. எடுத்துட்டு வந்து நான் ஏன் உங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? வழியிலே பழத்தை சாப்பிட்டு வந்து யாருக்கு தெரிய போகுது? அங்க நியதி இருக்கா? இது எல்லாத்தையும் அவன் என்ன பண்ணா அங்க கத்துக்கிறான். அதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல குருகுலம் சிஸ்டம் வந்து பெஸ்டா இருந்துச்சு, தவறுகள் வந்து நடக்காம இருந்துச்சு இல்ல. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த பரிபக்குவமும் இல்ல, கற்றலும் இல்ல, தூய்மையும் இல்ல, தவறுகள் அதிகமாச்சு இல்லையா? அப்ப வந்து பிரம்மச்சரிய வாழ்க்கையிலே வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் கத்துக்கலாம். என்னது, உயர்வு தாழ்வு எல்லாத்தையும் வந்து கத்துக்கினா அவன் என்ன ஆறா ஃபுல்லா மோல்டா இருக்கான், எந்த சூழ்நிலையிலும் அவளால வாழ முடியும் இல்லையா? ஸோ ஸோ இது எல்லாம் அவருடைய குருவுடைய கட்டளைப்படி இது எல்லாத்தையும் செய்கிறார் இல்லையா? அவர் விரதம் இருக்கணும், சாப்பிடாம இருந்தான்னா சாப்பாடு குடிக்கலன்னா அவன் அன்னைக்கு பட்னி தான். அதுக்கும் எல்லா விதமான விஷயங்களுக்கு எக்ஸ்போஸ் ஆகி ஃபுல் கம்ப்ளீட் மோல்டாக இருக்கான் இல்லையா? ஸோ இதை வந்து எந்த வயசில் கற்றுக்கிறான்? 5லேருந்து 20 வயசு வரையும் கற்றுக்கிறான். ஸோ அப்போ இது கற்றுக்கிறதுனால அவன் எப்படி ஆயிறான்? பர்ஃபெக்ட் மேன் வித் கேரக்டர். பர்ஃபெக்ட் மேன் மாத்திரம் இல்லை, வித் கேரக்டர் இல்லையா? ஸோ அதுக்கு பிறகு அவன் விருப்பப்பட்டா அவன் என்ன ஆகலாம், கிரகஸ்த நிலைக்கு போகலாம். வேணும்னா கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அவன் நேரடியாக எங்கே போகலாம், சன்னியாசி ஆகலாம். அது அவனோட இஷ்டம் இல்லையா? அப்போ வந்து கிரகஸ்தனா ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் என்ன பண்ணணும், தன்னுடைய கடமை உணர்வுப்படி தானம் தர்மங்கள் எல்லாத்தையும் செய்யணும். நம்ம பகவத்கீதையில பார்த்தோம், குணங்களுக்கு ஏற்ற மாதிரி தானங்கள் பண்றாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அவன் அதுக்கு அடுத்தது எங்க போறான், வனப்பிரஸ்தருக்கு போறான். ஓகேவா? ஸோ
தன்னோட வாழ்க்கை எவ்வளோ அளவுக்கு தேவையோ அதை மாத்திரம் போயிட்டு இப்போ வந்து இந்த ப்ராசஸ் இல்லை. வனான்னா என்ன, காட்டுக்கு போவான். அங்கே இருக்கக்கூடிய உடை என்ன கிடைக்கும், மரப்பட்டை தானே. அங்கே என்ன கிடைக்குதோ அதை வந்து சாப்பிட்டுட்டு அவன் வாழ்ந்துட்டு இருப்பான். இல்லை, அதுக்கு அடுத்த ஃபைனல் ஸ்டேஜ் வந்து சன்னியாசி. இல்லை, அது உயர்ந்த நிலை. ஓகேவா? சன்னியாசின்ற வந்து சம் ஆஃப் திம் அவங்க வந்து கொஞ்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த கிரகத்துக்கு போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் முற்றி அடைந்தவங்க வந்து பிரம்மஜோதியில் கலக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் பக்குவமானவர்கள் வந்து வைகுந்த லோகம் கிருஷ்ண லோகத்துக்கு போகிறாங்க. இதுதான் வேதங்கள்ல சொல்லியிருக்கு. ஓகேங்களா? ஸோ ஒரே ஒரு சேவை, பக்தி சேவை பண்றதுனால நமக்கு இவ்வளோ அளவுக்கு நமக்கு நன்மைகள் கிடைக்கும். இதம் விதித்வா, இதுல வந்து என்ன சொல்லிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஆஹ், ஒருத்தன் வந்து என்ன பண்ணணும், கிருஷ்ணர் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வந்து புரிஞ்சுக்கணும், அதை அப்ளை பண்ணணும். இல்லையா? நம்ம முயற்சி பண்ணணும். நமக்கு எடுத்த உடனே கண்டிப்பா வந்து இது எல்லாருமே ஃபேஸ் பண்ணும். ஃபர்ஸ்ட் நாள் கிளாஸ்லயே நமக்கு எல்லாம் புரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா புரிஞ்சிருக்க மாதிரி, ஏதோ ஒரு வார்த்தை புரிஞ்சிருந்தாவே பெரிய விஷயம். இல்லையா? அது மாதிரி இது நம்ம புரியுற அளவுக்கு, நம்ம வந்து புரிஞ்சிக்கிற அளவுக்கு வந்து நம்ம கிளாஸஸ் அட்டன் பண்ணணும், படிக்கணும். இல்லையா? கேட்கறது மாத்திரம் இல்லை, படிக்கவும் செய்யணும். ஓகேவா? அதுவும் பார்த்தீங்கன்னா ஹியரிங் தெம் இன் அசோசியேஷன் வித் டிவோட்டிஸ். வேணி மாதாஜி, நான் உங்களுக்கு சொன்ன ஞாபகம் இருக்கா? நம்ம பக்தி விஷாவை பண்ணும்போது என்ன ஆகணும், ஒருத்தர் ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணா அது கொஞ்சம் டெவலப் ஆகும் மாதாஜி. நமக்கு தெரியாத அவங்க சொல்லுவாங்க, ம். அவங்களுக்கு தெரியாத நம்ம தெரிஞ்சுக்கிறது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அசோசியேஷன் பக்தி பக்தர்களுடைய சங்கம் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் மாதாஜி. ம் அதுக்கு தான் நம்ம அந்த வந்து பக்தி விருட்சம்னா எப்படி மரம் வந்து நிறைய கிளைகளோட இருக்கு இல்லையா, அது மாதிரி எப்படி விருட்சமா சாதுக்கள். இருக்கோ அதே மாதிரி நம்மளும் பக்தியில வந்து இன்னும் ஆழமா போலாங்க மாதாஜி. படிச்சது மட்டுமே இருக்காம அவங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கிட்டா நம்மளும் அதை தெரிஞ்சுக்கலாம்ல மாதாஜி. அதுக்கு தான் அந்த பக்தி சர்வீஸ். டிஸ்கஷன் ரொம்ப முக்கியம். இல்லையா? அந்த சர்வீஸோட மெயின் எய்மே இதுதான். பை ஹியரிங் தெம் இன் அசோசியேஷன் வித் டிவோட்டிஸ். நம்மளா மனசுல இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படி யூகிக்க கூடாது. பக்தர்களுடைய சங்கத்தோட தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த 7வது அத்தியாயம் வந்து பார்த்தீங்கன்னா 7 through 12 ஆர் த எசன்ஸ் ஆஃப் பகவத்கீதா. 7, 8, 9, 10, 11, 12 இந்த 6 சாப்டர் வந்து எசன்ஸ் ஆஃப் பகவத்கீதான்னு சொல்றாங்க. ஏன்னா முதல் 6 அத்தியாயம் வந்து பார்த்தீங்கன்னா கர்மயோகத்தை சொல்லுது. லாஸ்ட் 6 வந்து பாத்தீங்கன்னா ஞானத்தை சொல்லுது. நடுவுல இருக்குதான் வந்து பக்தி யோகத்தை பத்தி சொல்லுது. ஓகேவா? சோ அதனால தான் அது நடுவுல வச்சிருக்கா. ஓகேவா? ஸோ இம்பார்ட்டன்ட், மறுபடியும் பாருங்க, அசோசியேஷன் ஆஃப் பக்தர்களுடைய சங்கத்தோட தான் நம்ம படுத்துக்கு ஃபர்ஸ்ட் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு கிட்ட கற்றுக்கணும். அதை வந்து பக்தர்களுடைய சவகாசத்தோட படிக்கணும். ஓகேங்களா? கொஞ்சம் நம்பிக்கை இருந்தால் கூட போதும் இந்த பகவத்கீதை மேலே. நாள் பட அது என்ன ஆகும், கிளாரிட்டி நமக்கு வந்துடும். ஓகேவா? யாரால புரிஞ்சுக்க முடியும்? பக்தரால தான் வந்து இந்த பகவத்கீதை வந்து கரெக்டாக இருக்கிறபடி புரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? அந்த நம்பிக்கை நமக்கு வரணும். ஓகே. ஸோ பக்தர்களோட சங்கம் வச்சிருக்கிறதுனால நம்மளால என்ன பண்ண முடியும், அறியாமல் இருந்து வெளியே வர முடியும். சில தேவையில்லாத நமக்கு பழக்க வழக்கங்கள் இருந்து அதுல இருந்து வெளியே வர முடியும். பக்தியில முன்னேற முடியும். இதெல்லாம் விட்ட பிறகு அவன் என்ன பண்றான், அவன் கிட்ட இருக்க தேவையில்லாத குணாதிசைகள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விடும்போது பக்தியில வந்து ஸ்ரத்தையா நிக்கிறான். அப்போ வந்து அந்த பகவத்கீதை படிக்கிறது வந்து இது நம்ம இந்த விரக்ஷா வந்து ஆரம்பிக்கிறது தான் கஷ்டம். வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த சுவை வந்துடும். அப்ப என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா அவங்களே வருவாங்க. இல்லையா? ஒன் ஃபால்ஸ் கம்ப்ளீட்லி லவ் வித் கிருஷ்ணா. இது எந்த ஸ்டேஜ்? அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல. ஆரம்பத்துல கஷ்டமா இருக்கும், பட் அதை வந்து பண்ண பண்ண நமக்கு என்ன ஆகுது, ஆஹ் இனிப்பா இருக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நன்மையை அளிக்கக்கூடியதா இருக்கும்னு சொல்றாங்க. ஓகே. 28 முடிச்சிட்டோமா மாதாஜி? முடிச்சிட்டோம். முடிஞ்ச மாதாஜி. ஸோ நம்ம நாளைக்கு பார்க்கலாம் மாதாஜி. நாளைக்கு வந்து 4 அத்தியாயத்துல இருந்து படிக்கணும். 13ல இருந்து 16 வரையும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோகம் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்களும் கொஞ்சம் படிங்க, நோட்ஸ் எடுங்க. ஒரு எஸ்ஏ எழுதுனா எப்படி எழுதுவீங்க? ம் ஏன்னா இன்னும் போன போன நிறைய ஸ்லோகம் ஆயிடும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ம் சரி, உங்கள் ஓகே மாதாஜி. அனைவருக்கும் நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயவத பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய் ஜெய். ஜெய் रामाचार्य हरिदास ठाकुर की ஜெய் जय। ஜெய் जगत गुरु श्रील प्रभुपाद की ஜெய் जय। ஜெய் श्रीमद् भगवद गीता की जय। ஜெய் ஜெய் हरे कृष्ण महामंत्र की
ஜெய். சரி. All glories to assembled devotees. Hare Krishna. ஹரே All கிருஷ்ணா. glories to Guru and Gauranga. Nitai Gaura Premanande. ஹரி ஹரி Hari போல். Hari Bol. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இந்த கான்செப்ட் ரீடிங், தீமேட்டிக் ரீடிங் பிடிச்சிருக்குங்களா உங்களுக்கு, இல்லை போர் அடிக்குதா? இதுதான் பிடிச்சிருக்கு மாதாஜி, நல்லா இருக்கு மாதாஜி. இல்லையா? இதுதான் புரியுது மாதாஜி. ஆ, ஓகே ஓகே. அப்போ இத்தனை கிளாஸ் புரியல. இல்ல இல்ல புரியுது. இது கொஞ்சம் தெளிவா இருக்கு. அந்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணனால தான் இது புரியுது. ஆமா அதுதான் உண்மை. ஆமா நம்ம ஆமா லெவல் 1 லெவல் 2 இந்த அடித்தளம் வச்சதுனால தான் இது புரியுது. இது நம்ம டைரக்டா எடுத்திருந்தா சத்தியமா புரிஞ்சிருக்காது. ஆமா நமக்கு ஆமா. இப்போ வந்து ஒரு ஞாபகம் அண்ணனுக்கு வருதுங்க மாதாஜி. ஆ இது அப்படியே ஞாபகம் வருது மாதாஜி. நாம ஆ, இது அப்படி இருந்துச்சு, இது இப்படி வருது அப்படி நமக்கு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் அவுட்லைன் இருக்கு. டீப்பா நம்ம ஆ, உள்ள போற மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு மாதாஜி. ம், ம். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.